Lu kita lagi. أعوذ بالله من الشيطان الرجيم. ألم تر إلى الذين بدلوا نعمة الله كفرا وأحلوا قومهم دار البوار جهنم يصلونها وبئس القرار وجعلوا لله أندادا ليضلوا عن سبيله قل تمتعوا فإن مصيركم إلى النار قل لعبادي الذين آمنوا يقيموا الصلاة وينفقوا مما رزقناهم سرا وعلانية من قبل أن يأتي يوم لا بيع فيه ولا خلال الله الذي خلق السماوات والأرض وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم وسخر لكم الفلك لتجري في البحر بأمره وسخر لكم الأنهار وسخر لكم الشمس والقمر دائبين وسخر لكم الليل والنهار وآتاكم من كل ما سألتموه وإن تعدوا نعمة الله لا تحصوها إن الإنسان لظلوم كفار. السلام عليكم ورحمة الله وبركاته. جزاكم الله خيرا. محترم حضرات و خواتین، ہماری یہ مجلس دراصل مدرسہ ابراہیم کی افتتاحی تقریب ہے، اور یہ مدرسہ جہاں پمل کے علاقے میں اس کا انعقاد ہو رہا ہے، مدرسے کی کیا اہمیت اور ضرورت ہے، اس کے تعلق سے ہمارے شیخ اویس عمری ندیری صاحب آپ کے سامنے بیان کریں گے. اس سے پہلے کچھ بنیادی باتیں میں آپ کے سامنے بتا دینا چاہتا ہوں ویلکم نوٹ کی حیثیت سے. اللہ تعالیٰ کے فضل و کرم سے بہت دنوں سے یہاں ہمارے، اللہ تعالیٰ ان کی مغفرت کرے، جناب سید ابراہیم صاحب کی خواہش تھی. اپنی زندگی میں انہوں نے بہت تگدو کیا، محنتیں کی، اور خواہش رہی اللہ تعالیٰ ان کی قبر کو نور سے بھر دے، اللہ تعالیٰ ان کی مغفرت فرمائے کہ اس سرزمین پر اللہ تعالیٰ کی دین کی تعلیم ہو. اور اللہ کا کرم ہوا کہ ان کی اللہ سے کیا تڑپ سے انہوں نے دعا کیا تھا، ان کی کیا تڑپ تھی کہ اللہ نے بچوں کو اس قابل بنایا کہ انہوں نے باپ کی خواہش پوری. آپ سمجھ سکتے ہیں کہ جو دل سے جو دعا نکلتی ہے، اللہ ان کی زندگی میں نہ صحیح، زندگی کے بعد وہ کام پورا کراتا ہے. بچوں نے باپ کی اس وصیت کو پورا کیا. جہاں باپ اللہ تعالیٰ کے پاس مقبول ہیں، بچے بھی اللہ تعالیٰ کے رحمت کے مستحق ہیں، اور سارے رشتہ دار بھی، بہن بھی، اور سارے رشتہ دار جنہوں نے ان کی اس مقصد کو پورا کیا. تو ہم تمام اللہ تعالیٰ سے دعا گو ہیں، دعا کرتے ہیں کہ اللہ تعالیٰ جناب سید ابراہیم صاحب کے قبر کو نور سے بھر دے، اور خاص کر ان کی اہلیاں، اللہ تعالیٰ ان کو صحت و عافیت دے، ان کی زندگی میں برکت دے. شاہدہ سیدہ شاہدہ ابراہیم، جو اپنے شوہر کی خواہش اور تمنا کو پورا کرنے میں اپنے بچوں کے ساتھ ہیں، اور اسی طرح ان کے دونوں بچے سید محسن صاحب، سید مہمن صاحب،
और इसी तरह बहन भी सैयद रफीउद्दीन साहब और बहन, ये सारा ख़ानदान और फैमिली ऐसी है जो जनाब सैयद इब्राहिम साहब की इस देरीना ख्वाहिश में तको दो किया, पैसा लगाया, मेहनतें की ताकि अल्लाह की दीन का इल्म यहाँ सीखा जाए। एक आइडियल है, नमूना है सारे लोगों के लिए। अपने लिए तो बहुत सारे लोग करते हैं, मैं भी अपने लिए जीता हूँ, अपने लिए करता हूँ, अपने लिए कमाता हूँ, लेकिन अल्लाह के दीन के लिए उसकी तड़प रखते हुए काम करना ये बहुत बड़ी बात है, बहुत बड़ी बात है, अल्लाह ताला की बहुत बड़ी तौफीक है। तो ये इस सरजमीन की एक मामूली सी तारीख़ी हैसियत थी जो मैंने आपके सामने बयान किया। इंशाअल्लाह आज के बाद से इस ज़मीन पर जब तक अल्लाह ने चाहा क़यामत की सुबह तक सिर्फ और सिर्फ अल्लाह के दीन की बातें होंगी, अल्लाह का दीन पढ़ाया जाएगा, उसकी उबूदियत और बंदगी की बातें होंगी, और ये ज़मीन सिर्फ और सिर्फ अल्लाह की होगी, अल्लाह की होगी, ताकि जो वाकिफ़ हैं, जिन्होंने वक्फ़ किया है और जो रिश्तेदार हैं, सब के सब अल्लाह ताला के पास अजर पा सकें। तो इंशाअल्लाह कुछ और बातें अगली मजलिस में हम आपके सामने रखेंगे। तो मैं सबसे पहले आपके सामने तकरीर के लिए दावत देता हूँ हमारे शेख उवैस उमरी नदीरी साहब को, जो आपके सामने मदरसे की क्या अहमियत होती है उसको उजागर करेंगे। मस्जिदें बहुत सारी बनती हैं, लेकिन मदरसा क्यों अहम है, उसके क्या अहमियत है, उसके ताल्लुक से शेख रोशनी डालेंगे। आप तमाम हजरात से गुजारिश है कि गौर से सुने, और सुनना इसलिए ज़रूरी है कि ताकि इसको हम आबाद रख सकें, आपको पता चले कि मदरसा क्यों ज़रूरी है, तो इसको आबाद रखने, हिफाजत करने के लिए आप भरपूर कोशिश करेंगे। तो कैसे इसी में देंगे, إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أنبيكني يا سهود السهود لي هلي إنك وندر قدير كقدية مكدل பெரும்பாலானவர்கள் பெற்றோர்களாக இருக்கிறோம். பெற்றோர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தரக்கூடிய மிகப்பெரிய பொக்கிஷம்தான் குழந்தை பாக்கியம், பிள்ளைகள், குழந்தைகள். அந்த குழந்தைகளுக்கு பெற்றோர் ஆற்ற வேண்டிய கடமைகளில் ஒரு கடமை, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், வாழ்வாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எந்த ஒரு நெருக்கடியும் இல்லாமல், நன்றாக சம்பாதித்து நன்றாக சாப்பிட்டு சுகமாக இருக்க வேண்டிய அளவிற்கு அவர்களை உருவாக்குவது, அதற்கு தேவையான தெளிவை கொடுப்பது, அதற்கு தேவையான கல்வியை தருவது, இது பெற்றோர் ஆற்ற வேண்டிய ஒரு முக்கியமான கடமை. இதை பலரும் அறிந்து வைத்திருக்கிறார்கள். இந்த கடமையை பெரும்பாலான பெற்றோர்கள் தவறாமல் செய்ய முயற்சிப்பார்கள். அந்த தெளிவு பெற்றோர்களுக்கு உண்டு. மார்க்கமும் இதை வலியுறுத்துகிறது. சொல்ல போனால் சஅத் பின் அபி வக்காஸ் ரழியல்லாஹு அன்ஹு என்கிற ஒரு சஹாபி கடுமையாக நோய்வாய்ப்படுகிறார். எந்த அளவிற்கு என்றால், அவரை பார்த்த மக்கள் எல்லாம் இதுதான் இவருடைய கடைசி நோய், அடுத்து இவர் இறந்து விடுவார் என்று சொல்லும் அளவிற்கு
சாத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன் அவர்களும் உயிர் வாழ்வதை குறித்து நம்பிக்கை இழந்து விட்டார். நான் சில நாட்கள் தான் இருக்க போகிறேன், சில மணி நேரங்கள் தான் இருக்க போகிறேன் என்று அவரும் அப்படி எண்ணிவிட்டார். அப்படிப்பட்ட சந்தர்ப்பத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாத் பின் அபி வக்காஸை பார்ப்பதற்காக, நலம் விசாரிப்பதற்காக வேண்டி வருகிறார். அப்போது சாத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன் அவர்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய சொத்து, நான் சேர்த்து வைத்த ஒட்டுமொத்த சொத்தை சதக்காவாக தந்துவிட்டு நான் இறந்து போகலாமா? மரணிப்பதற்கு முன்னால் என்னுடைய ஒட்டுமொத்த சொத்தை தர்மமாக கொடுத்து விடலாமா? ஏன் ஆகிரத்தை நோக்கி பயணிக்க தொடங்க போகிறார், எனவே அதற்கு தேவையான அதிக நன்மைகளை திரட்டலாம் என்கிற எண்ணத்தோடு ஒட்டுமொத்த சொத்தை தர்மமாக ஆக்கலாமா என்று கேட்கிறார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தோஷப்பட்டு சரி கொடுத்து விடுங்கள் என்றெல்லாம் சொல்லவில்லை, மாறாக இல்லை கொடுக்க கூடாது. அடுத்து சாத் பின் அபி வக்காஸ் அவர்கள் கேட்கிறார்கள், சரி அப்படி என்றால் யா ரசூலல்லாஹ், மூன்றில் இரண்டு பகுதியை தர்மமாக கொடுத்து விடுகிறேன், ஒரு பகுதி என்னுடைய மனைவி மக்களுக்காக விட்டு விடுகிறேன். நபி அவர்கள் சொன்னார்கள், இல்லை இதுவும் கூடாது. அடுத்தவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதரே, சரி பாதி சொத்தை என்னுடைய மனைவி மக்களுக்காக விட்டுவிட்டு பாதி சொத்தை நான் ஏழை மக்களுக்கு தர்மமாக கொடுத்து விடுகிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இல்லை இதுவும் கூடாது, இன்னும் குறைத்து. சாத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அப்படி என்றால் யா ரசூலல்லாஹ், என்னுடைய சொத்தின் மூன்றில் இரண்டு பகுதியை என் மனைவி மக்களுக்காக வேண்டி விட்டுவிட்டு மூன்றில் ஒரு பகுதியை ஏழை மக்களுக்கு தர வேண்டும் என்று நான் மரண சாசனம் சொல்லலாமா, வசியத்து சொல்லலாமா என்று கேட்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்திலே அனுமதி கொடுத்தார்கள். வஸ்ஸுலுஸு கதீர், ஆம், மூன்றில் ஒரு பகுதியை நீங்கள் தர்மமாக கொடுக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு போகலாம், மூன்றில் ஒரு பகுதியை தர்மமாக கொடுப்பதே பெரிய விஷயம் என்று சொல்லிவிட்டு இறுதியாக ரசூல் அவர்கள் சொன்னார்கள், இன்னக அன்தர வரதக அக்னியா கைரன் மின் அன்தரஹும் ஆலதன் யதகஃபஃபூன الناس, மனைவி மக்களை வசதி வாய்ப்போடு விட்டு செல்வது மனைவியையும் மக்களையும் மக்களிடம் கையேந்தி யாசிக்கக்கூடியவர்களாக விட்டு செல்வதை விட சிறந்தது, எனவே மனைவி மக்களுக்காக ஒரு நல்ல ஏற்பாடை செய்துவிட்டு போங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்துகிறார். எனவே மார்க்கம் என்ன சொல்கிறது, மனைவி மக்களுக்கு செய்ய வேண்டிய பொறுப்புகளை ஆற்ற வேண்டும், வாழ்வாதாரம் தொடர்பான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். இதை பெரும்பாலான பெற்றோர்கள் புரிந்து அறிந்து அந்த உணர்வோடு பொறுப்புணர்வோடு செய்தும் வருகிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் தனக்காக தன்னுடைய பிள்ளைகளுக்காக துவா செய்யும் பொழுது வர்ஸுக்குஹும் மினஸ் ஸமராத்தி லஅல்லஹும் யஷ்குரூன், அல்லாஹ் அவர்களுக்கு கனி வகைகளில் இருந்து ரிஸ்கை வழங்குவாயாக, வாழ்வாதாரத்தை வழங்குவாயாக என்று துவா செய்வார்கள். உலகம் சம்பந்தப்பட்ட பிரார்த்தனை தன்னுடைய பிள்ளைகளுக்காக. ஆனால் தன் பிள்ளைகளுடைய வாழ்வாதாரத்தை குறித்து அவர்களுடைய ரிஸ்கை குறித்து கவலைப்படுவதை விட பெற்றோருடைய மிகப்பெரிய பொறுப்பு என்னது, தன் பிள்ளைகளுடைய மறுமை வாழ்க்கை குறித்து கவலைப்படுவது. உலக வாழ்க்கையில் கஷ்டப்படக்கூடாது, நஷ்டப்படக்கூடாது, யாரிடமும் கையேந்த கூடாது என்றெல்லாம் கவலைப்படக்கூடிய நாம் நம்முடைய பிள்ளைகளின் மறுமை வாழ்க்கை குறித்து அதிகம் கவலைப்பட வேண்டும். என்னுடைய பிள்ளை கபரிலே கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் அல்லாஹ்வுடைய வேதனைக்கு உள்ளாக்கப்படக்கூடாது. நாளை மறுமையினாலே அல்லாஹ்வுடைய விசாரணை நேரத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வதஆலாவிடத்திலே பதில் சொல்ல முடியாமல் தவிக்க கூடாது, நரக நெருப்பை சந்திக்க கூடாது, சொர்க்கவாசிய ஆக வேண்டும், நாளை மறுமை நாளில் சுகங்களை அனுபவிக்க வேண்டும் என்று இந்த கவலை தான் பெற்றோருக்கு அதிகமாக இருக்க வேண்டும். எனவேதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன் பிள்ளைகளுக்காக இந்த உலக வாழ்க்கை குறித்து துவா செய்கிறார். ஆனால் அந்த துவாவுக்கு முன்னால் அவர்கள் செய்யக்கூடிய துவா என்ன, இறைவா என்னையும் என்னுடைய சந்ததியையும் சிலை வணக்கத்திலிருந்து பாதுகாத்து விடு, நாங்கள் சிலை வணங்குவதை விட்டு என்னையும் என்னுடைய பிள்ளைகளையும் சந்ததியையும் பாதுகாத்து விடு என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் துவா செய்கிறார். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் யார், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன் தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். எனவே யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் மரண தருவாயில் இருக்கும் பொழுது தன் பிள்ளைகளை எல்லாம் அழைத்து, அதில் ஒருவர் யூசுப் அலைஹிஸ்ஸலாமும் இருக்கிறார், தன் பிள்ளைகளை எல்லாம் அழைத்து கேட்கிறார்கள், மா தஅபுதுன மின் பஅதி,
எனக்கு பிறகு, நான் இறந்த பிறகு, மரணித்த பிறகு நீங்கள் யாரை வணங்க போகிறீர்கள்? பாருங்கள், மரண தருவாயில் இருக்கும் பொழுது தன் பிள்ளைகளுடைய மறுமை வாழ்க்கை குறித்து கவலைப்படுகிறார்கள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். தன் பிள்ளைகளுடைய கொள்கையை குறித்து கவலைப்படுகிறார்கள். என்று கேட்கிறார்கள், நான் மரணித்த பிறகு நீங்கள் யாரை வணங்க போகிறீர்கள்? அதற்கு பிள்ளைகள் பதிலளித்தார்கள், நஅபுது இலாஹக வ இலாஹ ஆபாயிக இப்ராஹீம வ இஸ்மாயில வ இஸ்ஹாக இலாஹு வாஹிதா. நாங்கள் உங்களுடைய இறைவனாகிய உங்களுடைய மூதாதைகள் இப்ராஹீம், இஸ்மாயில், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் இவர்களுடைய இறைவனாகிய அந்த ஓர் இறைவன் அல்லாஹ்வை தான் வணங்க போகிறோம் என்று சொன்னார்கள். எனவே தந்தை மரணிக்கக்கூடிய சமயத்தில் தன் பிள்ளைகளுடைய கொள்கையை குறித்து கவலைப்படுகிறார். ஏனெனில் சரியான கொள்கை இல்லாமல், உண்மையான இறை நம்பிக்கை இல்லாமல் நாளை மறுமை நாளில் வெற்றி பெற முடியாது. தன் பிள்ளைகளுடைய மறுமை வாழ்க்கை குறித்த கவலை. லுக்மான் என்கிற சூரா உண்டு குரானிலே, அந்த சூராவை படித்து பாருங்கள். அதில் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் என்கிற ஒரு நல்லடியார், அல்லாஹ்வை அஞ்சி நடந்த ஒரு சாலிஹான ஒரு நல்லடியார், அவர் தன் பிள்ளையை பார்த்து சில நல்ல உபதேசங்களை சொல்கிறார். அந்த உபதேசங்களை, அந்த நசீஹத்துகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சூராவில் பதிவு செய்கிறான். அந்த உபதேசங்கள் முதன்மையான உபதேசமாக, முதலாவது உபதேசமாக லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன் பிள்ளையை பார்த்து சொன்ன விஷயம் என்ன? வ இத் கால லுக்மான் லிபனிஹி வ ஹுவ யஈதுஹு யா புனையா லா துஷ்ரிக் பில்லாஹ் இன்ன ஷிர்க லழுல்மன் அஸீம். என் மகனே, அல்லாஹ்வுக்கு இணை வைக்காதே, அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்காதே, ஷிர்க் செய்யாதே. நிச்சயமாக ஷிர்க் செய்வது, இணை வைப்பது மிகப்பெரிய அநீதியாகும், அக்கிரமமாகும் என்று எடுத்த உடனே தன் பிள்ளைக்கு அவர் மறுமை வாழ்க்கை தொடர்பான நசீகத்தை தான் செய்கிறார்கள், கொள்கையை சரி செய்கிறார்கள். அடுத்துதான் மற்ற நசீகத்துகள். எனவே இப்படி அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் பிள்ளைகளுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகளில் மிக முக்கியமான கடமைதான் அவர்களுடைய மறுமை வாழ்க்கைக்காக வேண்டி கவலைப்படுவது, அந்த மறுமை வாழ்க்கைக்காக வேண்டி ஏற்பாடுகள் செய்வது, இந்த உலக வாழ்க்கையில் செழிப்பாக வாழ வேண்டும் என்கிற அடிப்படையில் நல்ல பள்ளிக்கூடத்திலே கல்லூரியிலே சேர்க்கிறோம், பல ஏற்பாடுகள் செய்கிறோம், படித்து வந்த பிறகும் என்ன செய்கிறோம், நல்ல உத்தியோகம் பார்க்க வேண்டும் என்பதற்காக பல முயற்சிகளை மேற்கொள்கிறோம், அதற்கு லட்சக்கணக்கிலே செலவு செய்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ் இதெல்லாம் செய்ய வேண்டும். ஆனால் அதைவிட மிக பிரதானமான விஷயம், மிக முக்கியமான விஷயம்தான் அவர்களுடைய கொள்கையை சரி செய்வது, சரியான கொள்கையை போதிப்பது, மறுமை வாழ்க்கையின் வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய இபாதத்துகளை, நல்லறங்களை அவர்களுக்கு சொல்லித் தருவது, அவர்களுக்கு நல்ல அகலாகை போதிப்பது, ஒழுக்க மாண்புகளை அவர்களுக்கு சொல்லித் தருவது, இதையெல்லாம் தான் ஹபருடைய வாழ்க்கையில் இருந்து அடுத்தடுத்த படிகளில் மறுமை வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்தில் பயன் சேர்க்கக்கூடிய விஷயங்கள். தற்காலிக உலகத்தில் பயன் சேர்க்கக்கூடிய கல்வியை நாம் கஷ்டப்பட்டு தருகிறோம், மறுமை வாழ்க்கையில் பயன் சேர்க்கக்கூடிய கல்வியை பலரும் தர மறந்து விடுகிறார்கள். அந்த கல்வியை புகட்ட வேண்டும் என்கிற ஒரு ஏற்பாடு தான் என்னது, அந்த காலத்தில் இருந்து, ரசூலுடைய காலத்தில் இருந்து செய்யப்பட்ட ஒரு ஏற்பாடு தான் மார்க்க கல்வியை போதிக்கக்கூடிய இஸ்லாமிய உண்மையான கொள்கையை, நம்பிக்கையை மக்களுக்கு சொல்லித்தரக்கூடிய, மக்களுக்கு அகலாகை ஒழுக்கங்களை சொல்லித்தரக்கூடிய, அன்றாட விஷயங்களில் எப்படி ஒரு முஸ்லீம் வாழ வேண்டும் என்கிற ஆதாபுகளை சொல்லித்தரக்கூடிய மதரசாக்களை உருவாக்குவது, கல்வி ஸ்தாபனங்களை உருவாக்குவது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக்கப்பட்ட பிறகு தன்னுடைய வீட்டிலே, ஹதீஜா ரழியல்லாஹு அன்ஹா வீட்டிலே, சஹாபா பெருமக்களின் ரகசியமாக, ஏனெனில் எடுத்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகிரங்கமாக தன்னுடைய அழைப்பை தொடங்கவில்லை, மாறாக ரகசியமாக நெருங்கிய உறவினர்கள், மிக நெருக்கமான நெருங்கிய நண்பர்கள், இவர்களுக்கு நான் ஏகத்துவத்தை எடுத்து சொன்னால் அல்லாஹுக்கு இணை கற்பிக்க கூடாது, இதையெல்லாம் வணங்கக்கூடாது என்று நான் எடுத்து சொன்னால் எதிர்க்க மாட்டார்கள், இஸ்லாத்தை தழுவ வேண்டும், தழுவாவிட்டாலும் என்னை எதிர்க்க மாட்டார்கள், இஸ்லாத்திற்கு எதிராக நமக்கு எதிராக சூழ்ச்சி செய்ய மாட்டார்கள் என்று ரசூல் அவர்கள் யாரை நம்பினார்களோ அத்தகைய உறவினர்கள், அத்தகைய நண்பர்களை மாத்திரம் நபி ஸல்லல்லாஹு அவர்கள் அழைத்து அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் அவர்களை தன் வீட்டுக்கு அழைத்து அடிப்படை விஷயங்களை, கொள்கையை, ஏகத்துவ அடிப்படைகளை எல்லாம் சொல்லித் தருவார்கள். ஒரு கட்டத்திலே 10-20 என்று சஹாபா பெருமக்கள் உடைய எண்ணிக்கை கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்து
என்னுடைய வீட்டிலே ஹதீஜாவுடைய வீட்டிலே உட்கார்ந்து படிக்க கூடாது. ஏனெனில் மக்கள் அடிக்கடி வந்து போவதை அந்த காஃபிர்கள் பார்த்தால் இவர்கள் ஏதோ செய்கிறார்கள், சதி செய்கிறார்கள் என்று கண்டுபிடித்து விடுவார்கள் என்கிற அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் எல்லோரும் வசிக்கக்கூடிய இடம் இருந்ததே வசிப்பிடம், அதற்கு சற்று வெளியே இருக்கக்கூடிய ஒரு சஹாபி அர்கம் பின் அபில் அர்கம் என்கிற ஒரு நபி தோழர், அவருடைய வீட்டை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேர்வு செய்கிறார் ஒரு மதரசாவாக. அங்கிருந்து மார்க்கத்தை நாம் சொல்லித்தர வேண்டும். எனவே தன்னுடைய வீட்டுக்கு பிறகு அர்கம் ரதியல்லாஹுடைய வீட்டை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கம் போதிக்கக்கூடிய ஒரு இடமாக தேர்வு செய்து அங்கு சஹாபா பெருமக்களை அழைப்பார்கள். அது மக்கள் வசிக்கக்கூடிய இடத்துக்கு வெளியே உள்ள ஒரு வீடு, மக்காவுக்கு சற்று வெளியே இருக்கக்கூடிய ஒரு வீடு. அங்கு மக்கள் வந்து போவதை எல்லாம் யாரும் கவனிக்க மாட்டார்கள், பொதுவாக தெரியாது. அங்கு ரகசியமாக இஸ்லாத்தை தழுவக்கூடிய அந்த சஹாபா பெருமக்களை முதல் முதல் முஸ்லிம்களை எல்லாம் அழைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கத்தை போதிப்பார். அந்த நாட்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபா பெருமக்களுக்கு சொல்லிக் கொடுத்த விஷயங்கள் என்ன? ஏகத்துவ கொள்கை, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிற்கு இணை வைக்க கூடாது, நம்மை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ் ஒருவன் தான், படைத்து பரிபாலிக்கக்கூடிய இந்த இறைவனை தான் வணங்க வேண்டும், படைப்பினங்களை வணங்க கூடாது என்கிற அந்த ஏகத்துவ கொள்கையை சொல்லித் தருவது. தூதர்மார்கள் வந்தால் அந்த தூதர்மார்கள் சொல்வதையெல்லாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும், சந்தேகப்படக்கூடாது, பொய்ப்பிக்க கூடாது, நபிமார்கள் சொல்லக்கூடியதை உண்மைப்படுத்த வேண்டும் என்கிற தூதர்கள் மீது நம்பிக்கை, அதை சொல்லித் தந்தார்கள். அடுத்து மறுமை வாழ்க்கை சிந்தனை, இந்த உலக வாழ்க்கையோடு நம்முடைய கதை முடிந்து விடாது, மாறாக அடுத்த உண்மையான நிரந்தர வாழ்க்கை உண்டு என்று ஏகத்துவ கொள்கை, தூதுத்துவ கொள்கை, மறுமை வாழ்க்கை சிந்தனை இதையெல்லாம் சொல்லி தருவதோடு அஹ்லாக் தொடர்பான விஷயங்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காலத்திலே அர்க்கம் ரதியல்லாஹுடைய வீட்டிலே அந்த மதரசாவிலே சொல்லி தந்தார்கள். தன் பிள்ளைகளை கொன்றுவிடக் கூடாது, வறுமைக்கு பயந்து பிள்ளைகளை கொள்வது அல்லது பெண் பிள்ளையை வளர்த்து என்ன செய்வது என்கிற அந்த சிந்தனையோடு பெண் பிள்ளைகளை புதைத்து விடுவது, திருடுவது, கொள்ளையடிப்பது இதையெல்லாம் கூடாது என்று அஹ்லாக் தொடர்பான விஷயங்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாருல் அர்கம் என்கிற அந்த முதல் மதரசாவிலே சஹாபா பெருமக்களுக்கு சொல்லித் தருகிறார். சரி, மக்காவில் இருந்து அடுத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்தார்கள். மதீனா வந்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த முதலாவது கடமை என்ன, முதலாவது காரியம் என்ன? அல் மஸ்ஜிது நபவியை கட்டி எழுப்பியது. அந்த மஸ்ஜிது நபவியை கட்டி எழுப்பிய பொழுது வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மஸ்ஜிது நபவியை ஒட்டி சுஃபா என்கிற திண்ணையை ஏற்படுத்துகிறார்கள். அந்த காலத்திலாம் வீட்டுக்கு வெளியே திண்ணை கட்டுவார்கள். காரணம் என்ன? வழிப்போக்கர்கள் உட்காரட்டும், ஏழைகள் அங்கு உட்காரட்டும், அல்லது வீட்டு மக்களும் சிறிது நேரம் உட்கார விரும்பினால் வெளியே சென்றது திண்ணையில் உட்காரட்டும் என்று கட்டுவார்கள். அப்படி மஸ்ஜிது நபவியை ஒட்டியவாறு அங்கு ஒரு 40-50 பேர் உட்காரலாம், அவ்வளவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு திண்ணையை ஏற்படுத்தினார்கள். அந்த திண்ணையை ஏற்படுத்தியதற்கு மிக முக்கியமான ஒரு காரணம் என்னவென்றால், அங்கு வரக்கூடிய சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் மார்க்கத்தை கற்க வேண்டும் என்று தன்னுடைய ஊரை விட்டு தன்னுடைய வீடுகளை எல்லாம் விட்டுவிட்டு பல சஹாபா பெருமக்கள் வருவார்கள். அவர்கள் மார்க்கத்தை கற்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அதிக நேரங்களை செலவு செய்யும் பொழுது அவர்களுக்கென ஒரு தங்கும் இடம் இருக்க வேண்டுமா இல்லையா? எனவே திண்ணை ஏற்படுத்தி விட்டால் அந்த திண்ணையில் அவர்கள் இருக்கட்டும், தங்கி இருக்கட்டும் என்கிற அந்த நோக்கத்தோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திண்ணை ஏற்படுத்தினார்கள். அப்படியே நடந்தது. பல சஹாபா பெருமக்கள் தன் வீடுகளை ஊரையெல்லாம் விட்டுவிட்டு அந்த திண்ணையில் வந்து தங்கி விடுவார்கள். அங்கிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டை விட்டு வெளியேறக்கூடிய அந்த நேரத்தில் இருந்து ஆரம்பித்து மீண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் வீட்டில் நுழையும் வரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருப்பார்கள். இருந்து மார்க்க விஷயங்களை கற்றுக்கொள்வார்கள், குர்ஆனுடைய வசனங்களை கற்றுக்கொள்வார்கள், அந்த குர்ஆனுடைய வசனங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தரக்கூடிய விளக்கங்களை கற்றுக்கொள்வார்கள். இப்படி மார்க்க கல்வியை கற்கக்கூடிய அந்த சஹாபாக்கள், மார்க்க கல்வி கற்க வேண்டும் என்று தன்னுடைய நேரங்களை ஒதுக்கக்கூடிய அந்த சஹாபாக்கள் அந்த திண்ணையில் தங்குவார்கள். அதில் முக்கியமான ஒரு சஹாபி தான் யாரு? அபூ ஹுரைரா ரழியல்லாஹு அன்ஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத் அடைவதற்கு ஒரு 3.5 வருடங்கள் முன்புதான் அவர் இஸ்லாத்தை தழுவி மதீனாவுக்கு வந்தார். தன்னுடைய ஊரை விட்டுவிட்டு ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு வருகிறார். மதீனாவில் யாரும் அவருக்கு தெரியாது, உறவினர்கள் யாரும் கிடையாது,
அந்த திண்ணையை தன் வீடாக ஆக்கி அந்த திண்ணையில் தங்கியிருப்பது, கிடைப்பதை சாப்பிடுவது, நபி சுல்லாசம் அவர்களோடு அதிக நேரங்களை செலவு செய்வது. இப்படி செய்துதான் மூன்றே மூன்று வருடங்களில் அல்லது நான்கு வருடங்களில் எத்தனையோ சஹாபா பெருமக்கள் மரணம் செய்யாத அளவிற்கு ஹதீஸுகளை மரணம் செய்தார்கள் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன். இப்படி இன்னும் பல சஹாபா பெருமக்கள் பிலால் ரலியல்லாஹு அன், அபு சயீத் அல் குதுரி ரலியல்லாஹு அன், அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன் என்று ஒரு பெரிய பட்டியல். அத்தனை சஹாபாக்களும் அந்த திண்ணையில் தங்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் மார்க்கத்தை படித்தவர்கள் என்று வரலாற்று ஆசிரியர்கள் அந்த சஹாபா பெருமக்களுடைய பெயர்களை பற்றி அதை குறிப்பிடுகிறார்கள். அதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், மதீனாவை சார்ந்த அன்சாரி சஹாபி என்று சொல்வோமே, அன்சாரி சஹாபி என்று சொன்னால் யார், மதீனாவை பூர்வீகமாக கொண்ட மதீனாவை சார்ந்த சஹாபி, அவருக்கு சொந்த வீடுகள் இருக்கும், உறவினர்கள் இருப்பார்கள். அதில் சில சஹாபா பெருமக்கள் பணக்காரர்கள், செல்வந்தர்கள். அப்படிப்பட்ட சஹாபா பெருமக்களும் சிலர் நினைச்சுவார்கள், தன்னால் முடிந்தவரை சில மாதங்கள் கல்விக்காக வேண்டி ஒதுக்கிவிட்டு அந்த திண்ணையில் வந்து தங்கியிருந்து நபியிடம் மார்க்கத்தை படித்திருக்கிறார். அப்படிப்பட்ட சஹாபா பெருமக்களில் ஒரு முக்கியமான பெயர் கஅப் ரலியல்லாஹு அன், கஅப் பின் மாலிக், செல்வந்தர், அன்சாரி சஹாபி. இருந்தாலும் திண்ணையில் பல மாதங்கள் தங்கி மார்க்கத்தை படித்த சஹாபா என்கிற பட்டியலில் அவருடைய பெயரை பார்க்க முடியும். சொந்த வீடுகள் உண்டு, தோட்டங்கள் உண்டு, அதையெல்லாம் விட்டுவிட்டு மார்க்கத்தை படிக்க வேண்டும் என்பதற்காக, அதிக நேரம் ரசூலோடு செலவு செய்ய வேண்டும் என்பதற்காக அந்த மஸ்ஜிதுல் நபவியில் இருந்த திண்ணையில் வந்து தங்கினார் என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே இதுவும் என்னது, மஸ்ஜிதுல் நபவி, அதிலிருந்த அந்த திண்ணை, அங்கு தங்கியிருந்த அந்த திண்ணை தோழர்கள், அந்த சஹாபாக்கள் எல்லோரும் அந்த மதரசாவை சார்ந்த சஹாபா பெருமக்கள், அந்த மதரசாவை சார்ந்த மாணவர்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மஸ்ஜிதுல் நபவியில் இருந்த இந்த மதரசாவை கொண்டுதான் சஹாபா பெருமக்கள் என்கிற அந்த சிறந்த ஒரு சமூகத்தை, ஒரு ஜமாஅத்தை உருவாக்கினார்கள், வார்த்தெடுத்தார்கள். எப்படி அந்த சஹாபா பெருமக்கள் உருவாக்கப்பட்டார்கள்? இந்த ஜும்மா ஹுத்பாவை மாத்திரம் கேட்டு கேட்டா, நபி ஸல்லல்லாஹு அவர்கள் ஒரு ஹதீஸில் சொல்வார், இன்ன மின் ஃபிக்ஹி ரஜுலி, ஒருவருடைய அறிவு, ஒருவருடைய கல்வி திறனை சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், ஜும்மாவுடைய ஹுத்பா சுருக்கமாக தர வேண்டும், தொழுகை நீட்டி தொழ வேண்டும் என்று சொல்வார்கள். இந்த ஹதீஸுக்கு விளக்கத்தை சொல்லும்போது என்னுடைய ஒரு ஆசிரியர் அவர்கள் சொன்னார், ஜும்மாவுடைய உரையை சுருக்கமாக வைத்து தொழுகையை நீட்டி தொழுவதாக இருந்தால் அதற்கு என்ன செய்ய வேண்டும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைபிடித்த வழிமுறையை இன்று நாம் கடைபிடிக்க வேண்டும். என்ன வழிமுறை? இன்று நாம் செய்யக்கூடிய விஷயம் என்னது? மக்களுக்கு மார்க்கத்தை போதிப்பதற்காக நம்மிடத்தில் இருக்கக்கூடிய ஒரே வழி அந்த ஜும்மா ஹுத்பா தான். அதை விட்டால் ஞாயிற்றுக்கிழமை நடக்கக்கூடிய பயான் நிகழ்ச்சிகள் தான், அப்போதுதானே மக்கள் உட்காருகிறார்கள் என்று முடிந்தளவு அதிகமாக பேசி அவர்களுக்கு கல்வியை தர முயற்சிக்கிறோம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மா ஹுத்பாவிலே கல்வி தர மாட்டார்கள், மாறாக ஜும்மா ஹுத்பா ஒரு ரிமைண்டர் மாதிரி தான், ஏற்கனவே படித்த விஷயங்களை நினைவூட்டக்கூடிய ஒரு பிரசங்கம் தான் அந்த ஜும்மா ஹுத்பா. அப்படி இருக்க கல்வி எங்கு ரசூல் அவர்கள் சஹாபா பெருமக்களுக்கு போதிப்பார் என்று சொன்னால், மற்ற நேரங்களிலே இரவு பகல் என்று உட்கார்ந்து மஸ்ஜிதுல் நபவியிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்வி சபைகளில், மஜ்லிஸுகளில் உட்கார்ந்துதான் சஹாபா பெருமக்களுக்கு கல்வியை போதிப்பார்கள். ஒவ்வொரு நாள் கல்வியை போதிப்பாரே, அந்த விஷயத்தை தான் சுருக்கமாக நினைவூட்டலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மா ஹுத்பாவிலே சில முக்கியமான விஷயங்களை 4-5 நிமிடங்களில் சொல்லி முடித்து விடுவார். எனவே அந்த வழிமுறையை நாம் இன்று கடைபிடிக்க வேண்டும். மதரசாக்களை உருவாக்கி அந்த மதரசாக்களில் தொடர்ந்து பாடங்களை நடத்துவது, தொடர்ந்து பொதுமக்களை அழைத்து இஸ்லாமிய கொள்கையை சொல்லி தருவது, தொடர்ந்து மக்களை அழைத்து தொழுகை முறை, உது செய்யக்கூடிய வழிமுறை, ஜகாத்துடைய சட்டங்கள், நோம்பின் சட்டங்கள் என்று அவர்களுக்கு தேவையான எல்லா அடிப்படை விஷயங்களையும் மதரசாக்களில் அழைத்து மக்களுக்கு, பாமர மக்களுக்கு, மாணவர்களுக்கு, மாணவிகளுக்கு நாம் சொல்லித்தர வேண்டும். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காலத்தில் கடைபிடித்த வழிமுறை. மதரசாக்களில் இருந்து அந்த கல்வி போக வேண்டும், மஸ்ஜிதுகளில் இருந்து அந்த கல்வி போக வேண்டும். உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த சம்பவம் எல்லோருக்கும் தெரியும். உமர் பின் ஹத்தாப் அவர்களுக்கு ஒரு அன்சாரி தோழர் இருந்தார், ஒரு அண்டை வீட்டார். உமர் பின் ஹத்தாப் அவர்கள் சொல்கிறார்கள், எனக்கும் அந்த அன்சாரி தோழருக்கும் ஒரு ஒப்பந்தம் இருந்தது. என்ன ஒப்பந்தம் என்றால், ஒரு நாள் நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாள் முழுவதும் இருந்து மார்க்கத்தை கற்றுக்கொள்வேன். அன்று நீங்கள் சென்று தன்னுடைய உலக வேலைகளை பாருங்கள், வாழ்வாதாரத்தை தேடுங்கள், வியாபாரம் செய்யுங்கள். அடுத்த நாள் நீங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்து மார்க்க கல்வியை தேட வேண்டும், நான் என்னுடைய உலக வேலைகளை பார்ப்பேன், நான் கற்றதை உங்களுக்கு சொல்லித் தருவேன், நீங்கள் கற்றதை எல்லாம் எனக்கு சொல்லித் தாருங்கள். இப்படி
உலக வேலைகளையும் பார்க்கலாம், மார்க்க கல்வியும் சரிசமமாக தேடலாம். பாருங்கள், தினமும் ரசூல் அவர்கள் கல்வியை போதிக்கிறார். வாரத்தில் ஒரு நாள் கிடையாது, தினமும் ரசூல் அவர்கள் கல்வியை போதிப்பார். மாறி மாறி சஹாபா பெருமக்கள் வந்து நபி சுவாசம் அவர்களிடம் மார்க்கத்தை படிப்பார்கள். இதைதான் நபி சுவாசம் அவர்களுக்கு பிறகு சஹாபா பெருமக்கள் கடைபிடித்தார். எனவே சஹாபா பெருமக்களும் எங்கெல்லாம் அந்த சஹாபா பெருமக்கள் ரசூல் அவருடைய வஃபாத்துக்கு பிறகு மதீனாவை விட்டு வெளியேறி போனார்களோ, சில சஹாபா பெருமக்கள் கூஃபாவுக்கு, சில சஹாபாக்கள் பசரா, சில சஹாபா பெருமக்கள் எகிப்து, சில சஹாபா பெருமக்கள் டமல் திமஷ்க் என்கிற ஊர் என்று பல நாடுகளுக்கு பல ஊர்களுக்கு அந்த சஹாபா பெருமக்கள் சென்றார்கள். எங்கெல்லாம் சென்றார்களோ அங்கெல்லாம் மதரசாக்களை உருவாக்கினார்கள். மதரசாக்களை உருவாக்கி, மஸ்ஜித்களை உருவாக்கி, அந்த மஸ்ஜித் மதரசாவில் இருந்து மார்க்க கல்வியை மக்களுக்கு சொல்லி தந்தார்கள். எனவே பசராவில் மதரசத்து அபி மூசா அல் அஷ்அரி என்று அறியப்பட்ட மதரசா இருந்தது. அபு மூசா அஷ்அரி தான் அங்கு முக்கியமான ஆலிம். அவர் மக்களுக்கு மார்க்கத்தை போதித்தார். கூஃபாவிலே மதரசத்து இப்னி மஸ்ஊத், மதரசா என்று சொன்னால் ஒரு தனி கட்டடம் என்று இருக்க வேண்டும் என்று அர்த்தம் கிடையாது. அந்த காலத்தில் இப்னு மஸ்ஊத் இருக்கக்கூடிய இடத்தில் மக்கள் எல்லாம் வந்து ஒன்று கூடி படிப்பார்கள், அதுதான் மதரசா. எனவே மதரசத்து இப்னி மஸ்ஊத், இப்னு மஸ்ஊத் ரழியல்லாஹுவுடைய மதரசா இருந்தது கூஃபாவிலே. அதே போலதான் திமஷ்கிலே அபு தர்தா ரழியல்லாஹு அன் அவர்கள் பள்ளிவாசலில் ஒரு மதரசாவை தொடங்கினார்கள். அந்த மதரசாவில் குர்ஆனை மனனம் செய்து பல ஆயிரக்கணக்கான ஹாஃபிஸ்கள் உருவாக்கப்பட்டார்கள். அபு தர்தா அவர்கள் உருவாக்கிய மதரசாவில் திமஷ்க் என்கிற ஊரிலே ஜாமிய பள்ளிவாசலில் அவர் வைத்த ஹிஃப்ஸ் மதரசாவிலே பல மாணவர்கள் அபு தர்தாவுடைய வழிகாட்டுதலில் குர்ஆன் மனனம் செய்து ஹாஃபிஸ்களாக உருவாக்கப்பட்டார்கள் என்று வரலாற்று பதிவுகளிலே பார்க்கிறோம். இப்படி கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நமக்கு பிறகு நம்முடைய அடுத்த தலைமுறை, நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய சந்ததிகள் நேர் வழியில் இருக்க வேண்டும், இஸ்லாமிய கொள்கையில் இருக்க வேண்டும். படைத்த ஏக இறைவனை நாம் இப்போது வணங்கி வழிபட்டு கொண்டிருக்கிறோமே, அதே வழியில் தொடர்ந்து அவர்களும் அல்லாஹ்வை மட்டுமே வணங்கி வழிபட வேண்டும். நல்ல அஹ்லாக் உள்ள, ஒழுக்கங்கள் உள்ள மக்களாக வார்த்தெடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், இத்தகைய மதரசாக்களை உருவாக்குவதும், அந்த மதரசாக்களை மார்க்க கல்வி போதிப்பதற்காக பயன்படுத்திக் கொள்வதும், அந்த மதரசாவுக்கு உயிரோட்டம் கொடுப்பதும் இது நம்முடைய பொறுப்பாகும். இது நம்மில் ஒவ்வொருவருடைய இஸ்லாமிய ரீதியான, மார்க்க ரீதியான கடமை. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில், அவர்கள் பிறந்த அந்த காலத்தில் ஷிர்க் எப்படி தொடங்கியது, இணை வைப்பு எப்படி தொடங்கியது? சில முன்னோர்கள் என்ன செய்கிறார்கள், நல்லடியார்களுடைய வரைபடங்களை போடுகிறார்கள். அந்த வரைபடங்களை போட்டு அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு கட்டத்திற்கு பிறகு என்ன செய்கிறார்கள், நல்லடியார்களுக்காக வரைபடம் போட்டோ போட்டால் போதுமானதல்ல, நல்லடியார்கள் பெயரில் ஒரு சிலை வைக்க வேண்டும், சிலை வைத்து அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும் என்று இறந்து போன நல்லடியார்கள் பெயரில் ஒவ்வொரு சிலை, அந்த சிலையை சில நிமிடங்கள் நின்று பார்ப்பார்கள். எப்படியெல்லாம் இவர்கள் வாழ்ந்தார்களே, அப்படித்தானே நாமும் வாழ வேண்டும், பயபக்தியான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று அந்த சிலைகளுக்கு முன்னால் நின்று சில நிமிடங்கள் யோசிப்பார்கள். இதை பார்க்கக்கூடிய சிறுவர்கள், அடுத்த தலைமுறையினர் இதை தவறாக விளங்கிக் கொண்டார்கள். தொழுகையில் எப்படி நின்று நம் பெற்றோர்கள் அல்லாஹ்வை வணங்குகிறார்களோ அதுபோன்றுதான் சிலைகளுக்கு முன்னால் நின்று வணங்குகிறார்கள் என்று தப்பாக விளங்கிக் கொண்ட காரணத்தினால் வந்த விளைவுதான் என்னது, சிலை வணக்கம். அடுத்த தலைமுறையில் சிலை போட்டவர்கள், சிலை உருவாக்கியவர்கள் ஷிர்க் செய்யவில்லை. அடுத்த தலைமுறை காரணம் என்ன, என்ன செய்கிறோம், நம்முடைய வழிமுறை என்ன, இந்த சிலைகளை நாம் ஏன் உருவாக்கி இருக்கிறோம் என்பதை அந்த பெற்றோர் தன் பிள்ளைகளுக்கு தெளிவாக எடுத்து சொல்லியிருந்தால் அந்த பிள்ளைகள் வழிகட்டில் போயிருப்பார்களா? இல்லை. சிலைகளை நாங்கள் வணங்கவில்லை, சிலைகள் கடவுள்கள் கிடையாது என்பதை தெளிவாக சொல்லாத காரணத்தினால்தான் அடுத்த தலைமுறை வழிகட்டு போனதை நாம் பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் கணித்திற்குரியவர்களே, நமக்கு பின்னால் நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய சந்ததி நேர்வழியில் உறுதியாக இருக்க வேண்டும், முஸ்லிம்களாக மூமினியன்களாக இருக்க வேண்டும். அதே நிலையில் மரணித்து வெற்றி பெறக்கூடிய மக்களாக நாளை தீர்ப்பு நாள் என்று அல்லாஹ்வுக்கு முன்னால் அவர்கள் நிப்பாட்டப்பட வேண்டும் என்றால் இந்த மதரசாக்களை உருவாக்கி அதை கொண்டு அவர்களுக்கு மார்க்க கல்வியை போதித்து முஸ்லிம் சமூகத்தை ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு தலைமுறை தனக்கு அடுத்த உள்ள தலைமுறையை உருவாக்க வேண்டும். அந்த அடிப்படையில் இந்த மதரசாவை அல்ஹம்துலில்லாஹ் சில நல்ல உள்ளங்கள் படைத்தவர்கள் உருவாக்கி விட்டார்கள். ஆனால் இந்த மதரசாவை உயிரோட்டம் உள்ள மதரசாவாக வைத்து இந்த மதரசாவிலிருந்து சத்திய மார்க்கம் பரவ வேண்டும் என்கிற அந்த நோக்கத்தோடு இந்த மதரசாவை சிறந்த முறையில் நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பு
இந்த மஹல்லாவில் இருக்கக்கூடிய மக்களை குறிப்பாக அதிகமாக உண்டு என்பதை புரிந்து கொண்டு இந்த மதரசா உருவாக்கியவர்களுக்கு தன்னுடைய முழு ஆதரவை தாருங்கள். மதரசாவை கொண்டு தூய இஸ்லாத்தை மக்களுக்கு எடுத்துரைக்கக்கூடிய எல்லா வகையான முயற்சிகளில் எல்லோரும் ஈடுபடுங்கள், தன்னுடைய ஒத்துழைப்பை தாருங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் எல்லோருக்கும் அந்த பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. இப்படிப்பட்ட மதரசாக்களை அதிகம் அதிகம் உருவாக்கி மதரசாக்களில் இருந்து எப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்கள் அடுத்தடுத்த தலைமுறைக்கு இஸ்லாமிய கொள்கையை மார்க்கத்தை எல்லாம் போதித்தார்களோ அதே வழிமுறையை பின்பற்றி இப்படிப்பட்ட மதரசாக்களை பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாகுமுல்லாஹு கைரா. முஹ்தரம் ஹதரா, ஹவாதீன், மதரசா ஈன் கி அஹமியத் கே தஅல்லுக் சே பஹுத் சாரி பாத்தே ஹம்னே சுனா. அப் ஹமாரே சாத் ஷேக் ஸலாமுல்லாஹ் உம்ரி நஜூரி சாஹிப் ஹை, ஜோ மஆஷரே பர், சொசைட்டி பர், முஸல்மானோ கி க்யா ஹுகூக் ஹை, کیسے ایک سوسائٹی کو ڈیولپ کر سکتے ہیں, کیسے سوسائٹی کا حق ایک مسلمان سے ادا ہو سکتا ہے, ایک مسلمان سوسائٹی میں رہ کر ایک اچھا شہری, ایک اچھا انسان کیسے بن سکتا ہے کہ اس کے آس پاس رہنے والے لوگوں کو کسی طرح کی کوئی تکلیف نہ ہو, ایک مثالی حیثیت سے وہ اپنا فرض نبھا سکتا ہے. تو اس موضوع پر تحقیق کریں گے. اس سے پہلے میں ہمارے شیخ محترم استاد محترم شیخ محی الدین عمری مدنی حفظہ اللہ کو دعوت دیتا ہوں کہ وہ ہمارے ساتھ شیئر کرا جائیں. اس کے بعد آپ ہی کی تقریر ہے. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين, والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين, ولا عدوان إلا على الظالمين أما بعد. اللهم اصلح لنا ديننا الذي هو عصمة امرنا, واصلح لنا دنيانا التي فيها معاشنا, واصلح لنا اخرتنا التي اليه معادنا, واجعل الحياه زياده لنا في كل خير, واجعل الموت راحه لنا من كل شر. அலமற்ற அல்லாஹ்வின் நிகர் அன்புடையமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கின்றேன். ஸலவாதும் ஸலாமும் பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் அவர்களை பின்பற்றிய உத்தம சஹாபாக்கள் மீதும், தாபிஈன்கள், தபி தாபிஈன்கள், அஇம்மாக்கள், முஹத்தித்தீன்கள் மற்றும் எங்கள் அனைவர் மீது நிலவற்றுமாக விரித்து கூறிய ஆசிரியர் பிறந்தபியவரை மற்றும் விரித்து கூறிய உலமாக்களே, பெரியோர்களே மற்றும் தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த அமர்வில் நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு முஸ்லீமின் சமுதாய பொறுப்புகள். இதற்குரிய அல்லாஹ் நடியார்களே, அல்லாஹு தஆலா இந்த முஸ்லீம் சமுதாயத்தை மிக சிறந்த ஒரு சமுதாயமாக ஆக்கியிருக்கின்றான்.
ஒரு சிறந்த ஒரு சமுதாயம் என்று அல்லாஹு தஆலா பெயர் சூட்டி இருக்கின்றான். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லும் பொழுது, குந்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்நாஸ், நீங்கள் சிறந்த சமுதாயம். எந்த அடிப்படையில் சிறந்த சமுதாயம்? மக்களுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டீர்கள். மக்களுக்காக, மக்களுடைய நலனுக்காக, மனிதர்களுக்காக நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டீர்கள். தஅமுரூன பில் மஅரூஃப் வதன்ஹவுன அனில் முன்கர், மக்களை நீங்கள் சத்தியத்தின் பால் அழைக்கக்கூடியவர்களாகவும் அசத்தியத்திலிருந்து தடுக்கக்கூடியவர்களாகவும் இருக்கின்றீர்கள். எந்த நிலையில்? அல்லாஹ் மீது ஈமான் கொண்ட நிலையில். இப்போ அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த சமுதாயத்தை சிறந்த சமுதாயமாக, மிக உயர்ந்த ஒரு சமுதாயமாக அல்லாஹு தஆலா நம்மை வர்ணித்திருக்கின்றான், சிலாகித்து கூறியிருக்கின்றான். எதற்காக, எந்த ஒரு காரணத்திற்காக? எதுவரை இந்த சமுதாயம் மார்க்க பணி செய்து கொண்டு இருக்குமோ, எதுவரை அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பொறுப்பை அவர்கள் நிறைவேற்றி கொண்டு இருப்பார்களோ, அதுவரை அவர் சிறந்த சமுதாயமாக அவர்கள் கருதப்படுவார்கள். எல்லா மக்களுக்கு மத்தியிலும் அவர்கள் சிறந்தவர்களாக இருப்பார்கள். எப்பொழுது இந்த சிறப்பை அவர்கள் இழப்பார்களோ, அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பொறுப்பை அவர்கள் அலட்சியமாக பொடுபோக்காக இருப்பார்களோ, அந்த நேரத்தில் அவர்களுக்கு சூட்டப்பட்ட அந்த சிறப்பு, அந்த சூட்டப்பட்ட அந்த பெயர் அவர்களிடமிருந்து பறிக்கப்படும். இப்போ கணித்து கூறியவர்களே, அல்லாஹு தஆலா நமக்கு ஒரு சிறந்த சமுதாயமாக ஆக்கியிருக்கிறார். ஆனால் நம்முடைய இந்த நிலை இப்பொழுது பாருங்கள், இழிவுபட்ட ஒரு நிலையிலும் மிகவும் ஒரு மோசமான ஒரு நிலையில் நாம் பார்க்கிறோம், நாம் உணர்கின்றோம். உள்ளிருந்து இருக்கக்கூடிய நயவஞ்சகரும் அவருடைய சூழ்ச்சியை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, நமக்கு இடையே பிளவுகள் என்று இருந்து கொண்டிருக்கின்றது. திரும்பவும் வெளியே இந்த இஸ்லாத்தை அழிக்க வேண்டும், முடக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தை கொண்டு எதிரிகள் சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கின்றன. இந்த தருணத்தில் நம்முடைய பொறுப்பு என்னவாக இருக்கின்றது? ஒரு முஸ்லீம் என்று சொல்லும் பொழுது அவனுடைய நிலையாக எப்பொழுது அவன் சீராக அமையும் என்று பார்க்கும் பொழுது, அவன் தன்னை முதலில் சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். எதுவரை தன்னை மாற்ற மாட்டானோ, மாற்றிக்கொள்ள மாட்டானோ, அதுவரை அல்லாஹு ரப்பல் ஆலமீனும் அவனுடைய நிலையை மாற்ற மாட்டான். இன் அல்லாஹ் லா யுகையிரு மா பிகௌமின் ஹத்தா யுகையிரு மா பிஅன்ஃபுஸி, நிச்சயமாக அல்லாஹு தஆலா ஒரு சமுதாயத்துடைய நிலையை அதுவரை மாற்ற மாட்டான், எதுவரை அவர்களே மாற்றிக்கொள்ள மாட்டார்களோ, அவர்களுடைய நிலையை அவர்கள் மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். இப்போ கணித்து கூறிய அல்லாஹின் அடியார்களே, ஒரு முஸ்லிமுடைய முதல் கடமை என்று பார்க்கும் பொழுது, சமுதாயத்திற்காக செய்யக்கூடிய முதல் கடமை என்பதே அவன் தன்னை சீர்படுத்தி கொள்ள வேண்டும். அவன் தன்னை சீர்படுத்தி கொண்டால்தான் அவன் தன்னை அழகான முறையில் இந்த இஸ்லாத்தையும் இந்த மார்க்கத்தையும் பின்பற்றினால் மட்டும்தான் அவன் மற்றவர்களுக்கு உதவியாக இருக்க முடியும், மற்றவர்களுக்கு அவன் நலனை நாடக்கூடியவர்களாக இருக்க முடியும். அவனே சரியாக இல்லை என்றால் அவன் எப்படி மற்றவர்களுக்கு ஒரு நலனை நாடக்கூடியவனாக ஆக முடியும்? அவன் எப்படி ஒருவருக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்க முடியும்? முதல் விஷயம், நாம் நம்முடைய மார்க்கத்தில் நிலையாக இருக்க வேண்டும். ஒரு விஷயத்தை நான் இந்த சபையில் நான் பதிவு செய்ய விரும்புகின்ற கண்ணியத்தை கூறியிருக்கேன். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு கண்ணியத்தை கொடுத்திருக்கின்றான் என்றால், நமக்கு மதிப்பும் மரியாதை என்று இருக்கின்றது என்றால், நம்முடைய இஸ்ஸா இருக்கின்றது என்றால், அது அனைத்துமே இஸ்லாத்தின் அடிப்படையில் தான். இஸ்லாத்தை கொண்டுதான் அல்லாஹு ரப்பல் ஆலமீன் நமக்கு கண்ணியத்தை படுத்தினான், கண்ணியத்தை ஏற்படுத்தினான். இஸ்லாம் இல்லை என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், நம்முடைய நிலை எந்த நிலையாக இருக்கின்றது? உமர் இப்னு கத்தாப் ரழியல்லாஹுடைய கவுலை, அவருடைய கூற்றை கொண்டே நாம் அறிந்து கொள்ளலாம். உமர் இப்னு கத்தாப் ரழியல்லாஹு அவர்கள் கூறினார்கள், குன்னா அதல்லு கௌமின் அவ் அதல்லு உம்மத்தின் أعزنا الله بالإسلام ومهما ابتغينا بغير الإسلام أو بدونه أذلنا الله. நாம் மிக இழிவுபட்ட ஒரு சமுதாயமாக இருந்தோம். யார்? உமர் இப்னு கத்தாப் ரழியல்லாஹு அவர்கள் அங்கு மக்காவில் இருக்கும் அந்த நிலையை பற்றி அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நாம் மிகவும் இழிவுபட்ட ஒரு சமுதாயமாக இருந்தோம். அல்லாஹ் நமக்கு கண்ணியத்தை கொடுத்ததே இந்த இஸ்லாத்தை கொண்டுதான். இந்த இஸ்லாத்தை கொண்டுதான் அல்லாஹு தஆலா நம்மை கண்ணியமிக்கிறவா ஆக்கினான், கண்ணியத்தை அல்லாஹு தஆலா உயர்த்தினான்,
மக்களுக்கு மத்தியில் நாம் கண்ணியமானவர்களாக அல்லாஹு தஆலா நம்மை ஆக்கினான். எப்பொழுதெல்லாம் இந்த இஸ்லாத்தை விட்டு விட்டு, இந்த மார்க்க வழியை விட்டு விட்டு, வேறு வழியில் நாம் கண்ணியத்தையும் மரியாதையையும் அந்தஸ்தையும் தேட ஆரம்பித்தோமோ, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அங்கு இழிவை தான் நமக்கு ஏற்படுத்தும், அங்கு இழிவு தான் ஏற்படுத்துவான். புகழித்து கூறியவர்களே, அல்லாஹு தஆலா முஸ்லிம்களுக்கு கண்ணியத்தை கொடுத்திருக்கின்றார் என்றால், நாம செய்தோ ஏதோ ஒரு சமூக பணிக்காகவோ அல்லது நம்ம நாம முஸ்லிமுடைய சமுதாயத்தில் பிறந்து விட்டோம் என்பதற்காக கிடையாது. முழுக்க முழுக்க இஸ்லாம் என்ற இந்த மார்க்கத்தின் அடிப்படையில் இருந்ததுனாலதான். இப்போ நம்முடைய கண்ணியமே முதல் விஷயம் இந்த இஸ்லாத்தை கொண்டுதான். நம்முடைய மதிப்பு மரியாதை அந்தஸ்து அனைத்துமே இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டதுனாலதான் அல்லாஹும் தாலா நம்மை இந்த அளவுக்கு உயர்ந்த அந்தஸ்தில் வைத்திருக்கின்றான். இதை நாம் மறந்ததனால், இதை விட்டு விட்டு வேறு வழியில் நாம் கண்ணியத்தையும் வேறு வழியில் நாம் நன்மையை தேட ஆரம்பிக்கும் பொழுது அல்லாஹு தஆலா அங்கு இழிவை தான் ஏற்படுத்தினான். ஆக முதல் விஷயம், நாம் செய்யக்கூடிய ஒரு கடமை சமுதாயத்திற்காக நாம் நம்மை சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆகையால் தான் சுப்ஹானல்லாஹ், நாம் பார்க்கும் பொழுது அல்லாஹு தஆலாவுடைய மார்க்கத்தை நாம் பாதுகாக்கும் பொழுது அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான். இன் தன்சுருல்லாஹ் யன்சுருக்கும் வயுஸப்பித் அக்தாமக்கும். நீ அல்லாஹ்வுக்கு உதவி செய்தால் அல்லாஹ் உனக்கு உதவி செய்வான். என்ன அர்த்தம்? நீ அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பற்றி பிடித்தால், நீ மார்க்கத்திற்காக உன்னுடைய நேரத்தை நீ கொடுத்தால், நீ மார்க்கத்திற்காக நீ தியாகங்கள் செய்தால் அல்லாஹ் உன்னுடைய உன்னுடைய பாதுகாவலன் ஆவான். அதே போல ஹதீஸுல் குத்ஸில் வரக்கூடிய சஹியான ஹதீஸில் வரக்கூடிய வார்த்தை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உபதேசம் செய்யும் பொழுது, முஆத் இன்னி உஅல்லிமுக்க கலிமாத் இஹ்ஃபதில்லாஹ் யஹ்ஃபது, முஆதே நான் சிறு வார்த்தைகளை கற்றுத் தருகின்றேன், அதை பற்றி பிடித்துக்கொள் என்று சொல்லி முதல் விஷயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி கூறினார்கள், இஹ்ஃபதில்லாஹ் யஹ்ஃபது, நீ அல்லாஹ்வை பாதுகாப்பீராக, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நீ பற்றி பிடித்துக் கொள்வீராக, அல்லாஹ்வுடைய சட்டங்களை நீ நிறைவேற்றுவீராக, அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான். அப்போ முதல் விஷயம் அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் கணித்து கூறிய பெரியோர்களே, சகோதரிகளே, நாம் முதலில் நம்மை நாம் இந்த இஸ்லாத்துடன் ஈடுபாட்டை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். நாம் பார்க்கின்றோம் அல்லாஹ் அக்பர், நம்முடைய சொசைட்டியுடைய நம்முடைய நிலை எப்படி இருக்கின்றது? நாம் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது முசல்லீன்கள் தொழுகையாளிகள் எத்தனை பேர் வருகின்றார்கள், அதே மொஹல்லாவில் தொழுகை விட்டு விட்டு தொழுகையை புறக்கணித்து விட்டு வாழக்கூடியவர்கள் எத்தனை முஸ்லீம்கள் இருக்கின்றார்கள் பாருங்கள், ஒப்பிட்டு பாருங்கள். அதே போல ஹலாலான ரிஸ்கை தேடக்கூடிய முஸ்லிம்களில் இந்த சமுதாயத்தில் எத்தனை முஸ்லீம்கள் இருக்கின்ற அந்த மொஹல்லாவில், ஹலாலையும் ஹராமுடைய எந்த ஒரு பாகுபாடு இல்லாமல், எந்த ஒரு விஷயம் இல்லாமல் அலட்சியமான ஒரு வாழ்க்கையை நடத்தி கொண்டு இருக்கின்றார்களே, யோசிச்சு பாருங்கள். இப்படி என்று அனைத்தையும் நாம் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நம்முடைய சமுதாயத்துடைய நிலையை பார்க்கும் பொழுது அவல நிலை அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். மெஜாரிட்டியான நிலை எப்படி இருக்கு? இஸ்லாத்தை விட்டு தூரமாக தான் இருக்கின்றது. ஏதோ ஒரு பேருக்கு நாம முஸ்லிம்களாக இருக்கின்றோமே தவிர உண்மையாக இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, உண்மையாக இந்த இஸ்லாத்தில் நாம உறுதியாக இல்லை. இப்ப முதல் விஷயம், நம் சமுதாயத்திற்காக ஒரு பணியை செய்ய வேண்டும் என்றால், நாம் நலனை நாடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்றால், நம்மை நாம் சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்மை நாம் சீர்படுத்தி கொண்டால்தான் அடுத்த கட்டத்தில் நாம விஷயங்கள் நம்முடைய மற்ற அமல்களை செய்ய முடியும். நாமே நாம் சரியில்லாமல் மற்றவர்களுக்கு நாம் உபதேசம் செய்தாலும் சரி, மற்றவர்களுக்கு நாம் நினைவூட்டலை ஏற்படுத்தினாலும் சரி, மற்றவர்களுக்கு சென்று சொன்னாலும் சரி, என்ன பேச்சு வரும்? பாய், நீனே சரியில்லை, உன்னுடைய சமுதாயமே சரியில்லை, நீங்க ஃபர்ஸ்ட் போயிட்டு சரி செஞ்சுக்குங்க என்றுதான் சொல்லுவான். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, முதல் விஷயம் நாம் செய்வது நம்மை நாம் மார்க்கத்துடைய ஈடுபாட்டை நாம் அதிகமாக ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த மார்க்கத்துடைய ஈடுபாட்டும் இந்த மார்க்கத்துடைய தொடர்பு கொண்டுதான் நமக்கு கண்ணியம் கிடைக்கும். இதை நாம் எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் நம்ம எங்கு போனாலும் சரி, யார் ஆட்சி மாறினாலும் சரி, இவர் செஞ்சிருவாரு அவர் செஞ்சிரு என்ன நடந்தாலும் சரி, நம்முடைய இந்த நிலைகள் மாறாது. இதுவரை நாம் நம்மை மாற்றிக்கொள்ள மாட்டோமோ? முதல் விஷயம் நாம் இதை செய்யக்கூடிய விஷயம். அடுத்ததாக நாம் செய்யக்கூடியது இந்த மார்க்கத்தை
மாற்றும சகோதரர்களுக்கு நாம் எடுத்துரைக்க வேண்டும். இந்த மார்க்கம், இஸ்லாமிய மார்க்கம், இனிய மார்க்கம், இது முஸ்லிம்களுக்கு மட்டும் கொடுக்கப்பட்ட மார்க்கம் கிடையாது. மாறாக ஒட்டுமொத்த மனிதர்களுக்கும் அவர்கள் அல்லாஹை படைத்த இறைவனை வணங்க வேண்டும். இந்த உலகத்தில் அவர்கள் சுமூகமான ஒரு வாழ்க்கையும் அழகான ஒரு வாழ்க்கையும் அவர்கள் வாழ்ந்து மறுமையை அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அந்த நெறிமுறையும் அந்த அறிவுரையும் சொல்லப்பட்ட இந்த மார்க்கத்தை நாம மற்றவர்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும். எப்படி தாவா களத்துடைய பொறுப்பினும் நாம ஒவ்வொரு நம்முடைய கல்வியின் தகுதி அளவு அல்லது நமக்கு எவ்வளவு ஃபெசிலிட்டி இருக்கின்றதோ, நமக்கு எவ்வளவு சக்தி இருக்கின்றதோ நாம் செய்ய வேண்டும். அதில் மிக முக்கியமானது கண்ணித்துக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நம்முடைய பண்புகளை நாம் சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய நடைமுறைகள், நம்முடைய குடுக்கல் வாங்கல், நம்முடைய வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அண்டை வீட்டினருடன் நடத்தக்கூடிய அனைத்து விஷயத்திலும் நாம் மார்க்கத்தை பற்றி பிடிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹு ஏனென்றால் சுப்ஹான் அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை வரலாறை நாம் பார்க்கும் பொழுது இந்த மார்க்கம் பரவிய நோக்கத்தில் மிகப்பெரிய ஒரு நோக்கம் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பண்புதான். அவர்களுடைய அந்த பண்புனாலதான், அவர்களுடைய நல்லொழுக்கத்தினாலதான், அவர்களுடைய சிறந்த பண்புகளை கொண்டுதான் மக்கள் கவரப்பட்டார்கள். நாம எவ்வளவு மக்களுக்கு போதனை செய்தாலும், எவ்வளவு அவர்களுக்கு பேம்ப்ளெட்டு எந்த மற்ற விஷயங்களை கொடுத்தாலும், நம்முடைய பிராக்டிக்கல் விஷயங்கள் அவர்கள் பார்க்காதவரை இதை உணர மாட்டார்கள். ஏனென்றால் இப்போது இருக்கக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலை பிராக்டிக்கல் முஸ்லீம் பார்க்க விரும்புகின்றார்கள். இஸ்லாத்தில் இருக்கின்றது, குர்ஆனில் இருக்கின்றது, ஹதீஸில் இருக்கின்றது, அனைத்து விஷயங்கள் சொல்லப்பட்ட அல்ஹம்துலில்லா. ஆனால் அவர்கள் விரும்புவது பிராக்டிக்கல் முஸ்லீமை பார்க்க விரும்புகின்றார். ஆக நம்முடைய வாழ்க்கையில் இந்த மார்க்கத்தை மக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும் என்றால், இந்த பொறுப்பை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்றால், நம்முடைய வாழ்க்கையில் நற்பண்புகள் நம்மிடம் இருக்க வேண்டும். இந்த நற்பண்புகளை கொண்டுதான், நல்ல ஒழுக்கங்களை கொண்டுதான் நாம் மக்களிடம் இந்த மார்க்கத்தை எடுத்துரைக்க முடியும். ஏனென்றால் இந்த மார்க்கத்தை தெரியாதவர், ஒரு பொதுவாக அரபு மொழியுடைய ஒரு சொல்லக்கூடிய வார்த்தை, அன்னாசு அஅதாஉன் லிமா ஜஹிலு, அன்னாசு அஅதாஉன் லிமா ஜஹிலு, மக்கள் மனிதர்கள் எந்த விஷயத்தை அவர்களுக்கு தெரியாதோ, எந்த விஷயத்தில் அவர்களுக்கு அறியாமல் இருக்கின்றதோ, அவர்கள் அதற்கு எதிரியாக இருப்பார்கள். அப்போ இஸ்லாத்தை இங்கு எதிர்க்கின்றார்கள். இஸ்லாத்தை பற்றி சில விமர்சனங்கள் வருகின்றது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு பற்றி சில விமர்சனங்கள் வருகின்றது என்றால், ஏன் ஏனென்றால் இந்த விஷயத்தை அவர்களுக்கு சொல்லவில்லை. சரியான முறையில் அவர்களுக்கு சொல்லாதனாலதான் அவர்கள் தெரியாத விஷயத்தில் அவர்கள் எதிரியாக இருக்கின்றார்கள். அவர்கள் அவருடைய எதிர்வினையை காட்டுகின்றார்கள். கண்டிப்பாக இந்த மார்க்கத்தை நாம் அழகான முறையில் எடுத்து உரைத்தோம் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வரலாற்றை அவர்களுக்கு நாம் காண்பித்தோம் என்றால், சுப்ஹானல்லாஹ், அவர்கள் கண்டிப்பாக அதை ஏற்றுக்கொள்வார்கள். அல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஹிதாயத்து கொடுத்திருந்தால் அவர்கள் இஸ்லாத்தை தழுவுவார்கள். இல்லை என்றால் அட்லீஸ்ட் அவர்கள் அபு தாலிபும் முத்தம்பின் அதி போல இஸ்லாத்திற்கு உதவியாக இருக்கக்கூடியவர்களும், இஸ்லாத்திற்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர்களும், முஸ்லிம்களுடன் அவர்களுக்கு உதவி செய்ய சிரமத்தை நேரத்தில் உதவி செய்யக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். இல்லை என்றால் இணைத்துக்குரியவர்களே, நம்முடைய நிலை, நம்முடைய புழுக்கங்கள், நம்முடைய பண்புகள் மிக கடுமையாக இருந்தால் நம்மை சந்திக்கக்கூடிய மாற்றும சகோதரர் என்ன வருவார், வரும் பொழுது அபு தாலிபாக வருவார். நம்மை சந்திக்கும் பொழுது, நம்மை பார்க்கும் பொழுது அபு தாலிபாக வரலாம், ஆனால் நம்முடன் கொடுக்கல் வாங்கலும், நம்முடைய இந்த ஒழுக்கங்களை பார்க்கும் பொழுது, நம்முடைய கெட்ட ஒழுக்கங்களும் கெட்ட பண்புகளும், மார்க்கத்தை பின்பற்றாத அந்த அலட்சிய தன்மையை பார்க்கும் பொழுது, திரும்ப செல்லும் பொழுது அபூஜஹலாக தான் செல்வான். இதுதான் உண்மையானது. வரும்போது அவர்கள் ஏதாவது இவர் முஸ்லீமாக இருக்காரு, பாயாக இருக்கிறார், இவரிடம் நல்ல ஒரு பண்புகள் இருக்கும் என்று. ஆனால் நம்முடைய டீலிங், நம்முடைய பேச்சுவார்த்தை, அவரிடம் கொடுக்கல் வாங்கல், ஏமாற்றம், இப்படி என்ற மோசடித்தன்மை என்ற விஷயங்கள் எல்லாம் இருக்கும் பொழுது, திரும்பி செல்லும் பொழுது எதை கொண்டு செல்வான் அவன்? அந்த சிந்தனை தான், அபு ஜஹலுடைய சிந்தனை கொண்டு தான் செல்வான். வந்தான் அவன் அபு தாலிபுடைய சிந்தனை கொண்டு. ஆனால் நாம் நம்முடைய கெட்ட பண்புகளை கொண்டும்,
நம்முடைய அலட்சியத்தனத்தை கொண்டு அல்லாஹ் அக்பர் அவர்களை அபுஜஹலாக நாம் ஆக்கி அனுப்பினோம். ஆக இந்த விஷயம் மிக மிக அவசியமானது, மக்களுக்கு நாம எடுத்துரைக்க வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ் மாற்றமக சகோதரர்கள் அவர்கள் இதை மார்க்கத்தை அறிய வேண்டும் என்று ஆர்வத்தில் இருக்கின்றார்கள். அவர்கள் தயக்கம் படுகின்றார்கள், வெக்கப்படுகின்றார்கள். நாம் என்ன செய்து கொண்டு இருக்கின்றோம்? வெக்கப்பட்டு கொண்டு கொடுக்காமலோ அல்லது சொல்லாமலோ இருக்கும். எத்தனை பேர் நம்முடைய சுற்று வட்டாரத்தில் நாம பழகுகின்றோம்? எத்தனை ஆபீஸும் மற்ற ஜாப் செய்யக்கூடிய இடம் அல்லது வியாபாரம் செய்யக்கூடிய விஷயத்துல நாம அவர்களிடம் வந்து ஒரு லாபம் என்று வரும் பொழுது நம்ம அவருடைய தொடர்பை மேற்கொள்கின்றோம், அவருடன் நாம கனெக்ட் செய்ய விரும்புகிறோம். ஆனால் அதுவே மார்க்கமான விஷயத்தில் நாம சொல்வது கிடையாது. இதனால் என்ன ஆகுது? அவரிடம் இருக்கக்கூடிய அந்த அறியாமை அவரை என்னவாக மாற்றுகின்றது? இஸ்லாத்துடைய எதிரியாக மாற்றுகின்றது. அல்லாஹ் பாதுகாக்கும். இரண்டாவது விஷயம் கணித்துக்குரிய அல்லாஹின் அடியார்களே, நம் இந்த மார்க்க விஷயத்தை, இந்த மார்க்கத்தை மக்களுக்கு, நம்ம சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இந்த சொசைட்டி, நம்ம சுற்றுவிட்டால் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு நாம அழகான முறையில் நாம் எடுத்துரைக்க வேண்டும். சுபஹானல்லாஹ், எத்தனை சம்பவங்கள் நமக்கு ஒரு படிப்பினையாக இருக்கின்றது. ஒரே ஒரு சம்பவத்தை நான் தெரியப்படுத்துகின்றேன். சவுதியாவில் ஒரு பெண், பிலிப்பைன் ஒரு பெண் வேலைக்காக வந்தார். பிலிப்பைன் ஒரு பெண் வேலைக்காக வரும் பொழுது அவர் முஸ்லீமாக இல்லை. வந்து வேலை புரியும் பொழுது அந்த சவுதி வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுடைய நடைமுறை, அவர்களுக்கு சிரமமான ஒரு வேலை கொடுப்பதும், அவர்களுக்கு அவருடைய சக்தி கப்பாற்பட்ட பொறுப்புகளை அவர்களுக்கு வேலையை வாங்கி மிக சிரமமான ஒரு நிலை ஏற்படுத்தினார்கள். அதற்கு எதிராக பார்க்கும் பொழுது அந்த சவுதி பெண்ணுடைய கணவர், அந்த ஆண், அவர் என்ன செய்தார்? அவருக்கு அந்த பெண்ணுக்கு வாரத்தில் ஒரு வாட்டி அந்த ஃபோன்ஸ், இன்டர்நேஷனல் ஃபோன் கால் செய்யக்கூடிய சிம் கார்டை அந்த ரீசார்ஜ் செய்து கொடுப்பார். இந்த அங்கே ரீசார்ஜ் செஞ்சு உங்களுடைய வீட்டில் நீங்கள் பேசுங்க, உங்களுடைய வீட்டாரிடம் நீங்கள் பேசுங்க என்று அவர்களுக்கு கொடுத்து விடுவார். அப்போ அந்த பெண், பிலிப்பைன் சார்ந்த அந்த பெண், அந்த சவுதியின பெண்ணிடம் கேட்கின்றார், நான் இஸ்லாத்தை, நான் இந்த நபருடைய மதத்தை பற்றி நான் அறிய விரும்புகின்றேன், இந்த நபருடைய மதத்தை பற்றி நான் அறிய விரும்புகின்றேன் என்று கூறினார். அப்போ அந்த பெண் கூறினார், அவருடைய மதமும் என்னுடைய மதம் இரண்டும் ஒன்று தான், அவர் இருக்கக்கூடிய இஸ்லாத்தில் தான் நானும் இருக்கின்றேன் என்றால் எனக்கு உன்னை போல உன்னுடைய இந்த இஸ்லாம் தேவை கிடையாது, எனக்கு இவருடைய இஸ்லாம் தான் வேண்டும் என்று. பாருங்க சுப்ஹானல்லாஹ், சின்ன ஒரு விஷயத்தை அவர், நம்ம சவுதியில் அல்லது இன்டர்நேஷனல் வெளியே இருக்கும் பொழுது நமக்கு இன்டர்நேஷனல் கால் செய்வதற்காக ரீசார்ஜ் செய்யணும் அப்பப்போ அந்த டாலர் கணக்கில். அது அவர்கள் செய்வதனாலும் அவருடைய தேவையை உணர்ந்து செய்ததுனால அது அவனுடைய மனசுல பதிந்து என்ன ஆனது? அவர்கள் அந்த பெண் இவருடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் அல்ஹம்துலில்லாஹ், பிறகு இஸ்லாத்தை தழுவினால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அவருடைய அந்த பெண்ணுடைய கணவரும் பிலிப்பைன்ல இருந்திருக்காரு அல்லது வேற ஏதோ ஒரு நாட்டில் இருந்திருக்காரு. இது சொல்லணும், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்ல வேண்டுமே என்ற அந்த தயக்கம் இருந்து கொண்டே இருந்தது. ஒரு நாள் துணிச்சலோடு தைரியத்தோடு ஃபோன் செஞ்சு, இது மாதிரி நான் இஸ்லாத்தை தழுவிக்கொண்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு என்று தன்னுடைய கணவருடன் சொல்லும் பொழுது அவரும் என்ன கூறினாரு? அல்ஹம்துலில்லாஹ், அப்படியா, நானும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன் ஒரு மாசத்திற்கு முன்னாடி, நானும் எப்படி சொல்ல வேண்டும் என்று தெரியல, நானும் ஏற்றுக்கொண்டேன் என்று. சுப்ஹானல்லாஹ், பாருங்க, இது அனைத்துமே நம்முடைய பிராக்டிக்கல் முஸ்லீமாக இருந்தால்தான் அவங்க ஏற்றுக்கொள்கின்றார். பிராக்டிக்கலுடைய இருந்தால் அன்புக்குறவர்களே, அல்லாஹு தஆலாவும் நமக்கு அவருடைய உதவியை ஏற்படுத்துவான். அதே போல நம்மை பார்த்து இந்த இஸ்லாத்தை ஏற்கக்கூடிய மற்றும் இந்த இஸ்லாத்தில் அவர்கள் கவரக்கூடிய நிலையும் ஏற்படும். இது இல்லை என்றால் அல்லாஹ் அக்பர், நமக்கு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலை, இருக்கக்கூடிய இந்த இக்கட்டான நிலையை விட மிக மோசமான ஒரு நிலையில் வரலாம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அப்படிப்பட்ட ஒரு நிலையை ஏற்படுத்த வேண்டாம். ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய இந்த முஸ்லீம் சமுதாயத்தோட நிலை என்ன என்றால், எந்த ஒரு பாகுபாட்டும் இல்லாமல், எந்த ஒரு ஒரு சிந்திக்கக்கூடிய விஷயம் இல்லாமல் அலட்சியமான ஏதோ ஒரு முஸ்லீமாக இருக்கிறோம். டைம் இருந்தால் தொழுது கொள்வேன், டைம் இல்லைன்னா நான் விட்டுருவேன் என்ற நிலை இருக்குது. ஆக கணித்துக்கூடிய அல்லாஹ் நடிகார்கள், இந்த விஷயத்தை நான் அனுப்பிக்கொள்ள வேண்டும். தொழுகையுடைய விஷயங்களை நாம் பேண வேண்டும். தொழுகையை நாம் பேணினோம் என்றால் மற்ற அனைத்து விஷயமும் நமக்கு சீராக அமையும். தொழுகை மட்டுமே நாம சரியான முறையில் ஜமாத்துடன் தொழுதோம் என்றால் அன்புக்குரியவர்களே, அனைத்து விஷயம் நமக்கு சீராக அமையும், சிறப்பாக அமையும்.
இருக்கக்கூடிய அனைத்து சூழ்நிலையும் மாறும், அல்லாஹுடைய உதவி வரும். ஏன்னா அல்லாஹ்வுடைய திருமறையில் சொல்லும் பொழுது இன்னி மஅக்கும் லைன் அகம்துமுஸ் ஸலாத்த வஆதைதுமுஸ் ஸகாத்த வஆமன்தும் பிரஸூலி, நிச்சயமாக நான் உங்களுடன் இருக்கின்றேன், என்னுடைய உதவி எப்பொழுதுமே உங்களுடன் இருக்கின்றது, எதுவரை நீங்கள் எதுவரை தொழுகையை நிலைநாட்டுவீர்களோ. நாம் எல்லா விஷயத்திற்கும் நாம் சுற்றி வந்து ஏதாவது எங்களுக்கு தீர்வு கிடைக்குமா, இவர் ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்துவாரா, இவருக்கு ஓட்டுப்பட்ட ஏதாவது மாற்றங்கள் வருமா, இவர் ஆட்சிக்கு வந்தால் ஏதாவது செய்வாரா, இவர் ஏதாவது பதவிக்கு வந்தால் நாம அவருக்கு முஸ்லீம் சமுதாயத்திற்கு ஏதாவது செய்வாரா என்று நாம இதே தான் யோசிச்சு கொண்டு இருக்கின்றோம். நம்மை நாம் சீர்படுத்துவது என்பது சிந்திக்கக்கூடிய விஷயத்தை நாம் மறந்து விட்டோம். அல்லாஹ் தெளிவாக கூறுகின்றான், நீங்கள் அல்லாஹுடைய உதவி நீங்கள் தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டு அல்லாஹ்விடம் நீங்கள் கேளுங்கள் அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். ஆக இந்த விஷயத்தை நாம் நினைப்பொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் அக்பர். நம்முடைய சமுதாயம் இதை சீர்படுத்த வேண்டும் என்றால், நம்முடைய சமுதாயம் நாம் இந்த சமுதாயத்திற்கு ஏதாவது ஒரு உதவி செய்ய வேண்டும் என்றால், முதல் விஷயம் நாம் ஒரு முஸ்லீமாக இருக்க வேண்டும். ஒரு அழகா நம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த ஒரு முன்மாதிரி முஸ்லீமாக நாம் இருக்க வேண்டும். அடுத்ததாக நண்பர்களே, மூன்றாவது விஷயம், நம்மால் முடிந்தால் இந்த சமுதாயத்திற்காக உதவியாக உதவி செய்யக்கூடியவர்களாகவும் நலன் நாடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், நலன் நாடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமிசில் வரக்கூடிய ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவர்களுக்கு மூன்றே மூன்று உபதேசத்தை கூறுகின்றார்கள். மூன்று உபதேசத்தை ஒரு மனிதன் ஏற்றுக்கொண்டாலே அவன் சிறந்த ஒரு முஸ்லீமாக அமைகிறான். முதல் விஷயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இத்தகில்லாஹ ஹைஸுமா குன்த், நீ எங்கிருந்தாலும் அல்லாஹை அஞ்சிக் கொள்வீராக. எங்கிருந்தாலும், தனிமையில் இருக்கின்றாயா, நீ வீட்டில் இருக்கின்றாயா, கடையில் இருக்கின்றாயா, வியாபாரத்தில் இருக்கின்றாயா, கொடுக்கல் வாங்கல் இருக்கின்றதா, எங்கிருந்தாலும் அஞ்சிக்கொள், அல்லாஹ் உன்னை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான், அல்லாஹை அஞ்சிக்கொள். அப்போ இந்த முதல் விஷயம் பார்க்கும் பொழுது, இந்த முதல் உபதேசம், அல்லாஹுடைய உரிமைகளை நீ சரியாக கொடுத்து வருவீராக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார். இரண்டாவது, வஹாலிக்கின் இத்பை வத்பை சையத்தல் ஹசனத முஹா, பாவம் செய்து விட்டால், மனிதன் என்ற அடிப்படையில் பாவம் செய்து விட்டால் உடனடியாக பாவம் மன்னிப்பு தேடு, உடனடியாக நன்மையான விஷயங்கள் செய்து அந்த பாவத்தை நீ அழித்து விடுவாயாக. இப்போ இரண்டாவது விஷயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபதேசம் கூறினார்கள். இது எதை சார்ந்தது? நம்முடைய குறிப்பிட்ட ஒவ்வொரு மனிதனுடைய உரிமை சார்ந்த விஷயம். மூன்றாவது, வஹாலிக்கின் நாஸ பிஹுலுக்கின் ஹசன், மக்களிடம் நல்ல முறையாக பழகுங்கள், நல்ல முறையாக அணுகுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இங்கு முஸ்லீம் மட்டும் என்று சொல்லவில்லை, ஒட்டுமொத்த மக்கள் மனிதர்களிடம் நீங்கள் நடக்கும் பொழுது, அவர்களிடம் நீங்கள் பழகும் பொழுது நல்ல முறையில் பழகுங்கள். இந்த மூன்றாவது விஷயம், மூன்றாவது உபதேசம் மனிதர்களுக்கு கொடுக்கக்கூடிய உரிமை. அப்போ ஒரு முஸ்லீம் மீது, ஒரு மனிதனின் மீது மூன்றே மூன்று கடமை தான். அந்த கடமையை நிறைவேற்றி விட்டான் என்றால் அவன்தான் சிறந்த ஒரு மனிதனாக இருப்பான். ஒன்று, அல்லாஹுடைய கடமை, ஹக்குல்லாஹ், அல்லாஹுடைய கடமையை அவன் பூர்த்தி செய்ய வேண்டும். இரண்டாவது, ஹக்குன்னாஸ், மக்களுடைய உரிமை. மக்களுடைய உரிமை என்ன? அவர்களிடம் நல்ல முறையாக பழக வேண்டும், அவர்களுக்கு நோவினை தரக்கூடாது, சிரமத்தை தரக்கூடாது, அநியாயம் செய்யக்கூடாது, அவர்களிடம் நீதமாக நடந்து கொள்ள வேண்டும், நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும், நன்மையான விஷயத்தில் ஏவ வேண்டும், இப்படி என்று அவர்களுக்கு நலனை நாட வேண்டும். இது மனிதர்களுக்கு கொடுக்கக்கூடிய உரிமை. மூன்றாவது, ஹக்கு அலா நஃப்ஸி, தன்னன் மீது இருக்கக்கூடிய கடமை, தன் மீது இருக்கக்கூடிய உரிமை. அல்லாஹ்வுக்கு மாறு செய்து அவன் பாவியாக ஆகக்கூடாது, பிறகு தண்டனைக்குரிய உராக ஆகக்கூடாது. அவன் அதை செய்தான் என்றால், பாவத்தை செய்து விட்டான் என்றால், அல்லாஹ்விடம் உடனடியாக பாவம் மன்னிப்பு தேட வேண்டும். இது மூன்றே மூன்று கடமை தான் கொடுக்கும். இதுல அனைத்து விஷயங்கள் அடங்கும். மக்கள் என்று பார்க்கும் பொழுது பெற்றோர், உறவினர், உற்றார், நம்முடைய மனைவி, குழந்தை, குடும்பம், அண்டை வீட்டார், முஸ்லீம், முஸ்லீம் அல்லாதவர் அனைவரும் அமையும். இந்த மூன்றே மூன்று கடமை ஒரு மனிதன் நிறைவேற்றி விட்டான் என்றால் அவன் சுப்ஹானல்லாஹ் சிறந்த ஒரு முஸ்லீமாக அமன். ஆக நீச்சுக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, மிக முக்கியமானது சமுதாயத்திற்கு நாம் செய்யக்கூடிய விஷயம் என்பது மார்க்க பணிகளை செய்ய வேண்டும், அவர்களுக்கு இந்த மார்க்கத்தை அழகான முறையில் அவர்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும். அதற்கு மிக முக்கியமானது நாம் கல்வியை தேட வேண்டும், கல்வியுடைய தொடர்பு வைக்க வேண்டும்,
பிறகு நம்மை நாம் சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹு தஆலாவுடைய திருமறையில் கூறியது போல இன்னல்லாஹு லா யுகையிரு மா பிகௌமின் ஹத்தா யுகையிரு மா பியன்ஃபுஸிஹிம். அல்லாஹு தஆலா ஒரு சமுதாயத்துடைய நிலையை அவன் அதுவரை மாற்ற மாட்டான். இதுவரை அவர்கள் தன்னுடைய நிலையை மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். தன்னுடைய நிலையை மாற்றிக்கொள்ள மாட்டார்கள் என்ற என்ன அர்த்தம்? அல்லாஹுக்கு மாறு செய்துவிட்டு, அல்லாஹுடைய கட்டளை புறக்கணித்து விட்டு, அலட்சியமாக இருந்து, பொடுபோக்காக இருந்து, அல்லாஹு தஆலா அவன் கடமையாக்கி அனைத்தையும் புறக்கணித்து விட்டு அல்லாஹுடைய உதவியை தேடக்கூடியவர்கள், இவர்கள் உண்மையான ஒரு முஸ்லீமாக இருக்க முடியாது. ஆக அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் நாம் இந்த இஸ்லாத்தின் நிலையாக இருக்க வேண்டும். அதற்காக முயற்சி செய்ய வேண்டும். இந்த இஸ்லாத்தை கொண்டுதான் நமக்கு கண்ணியம் இருக்கின்றது. இஸ்லாத்தை விட்டு விட்டு வேற வழியில் நாம் கண்ணியத்தை தேடினோம் என்றால் அங்கு நமக்கு கிடைப்பது இழிவும் மற்றும் நஷ்டம்தான் இருக்கின்றது. பிறகு இந்த இஸ்லாத்தை முஸ்லீம் இருக்கக்கூடிய சகோதரர்களுக்கு, முஸ்லீம் அல்லாதவர்களால் இவர்களுக்கு நல்ல முறையில் நாம் எடுத்துரைக்க வேண்டும். நம்முடைய பண்புகளாலும் நம்முடைய நல்ல விஷயத்தை கொண்டவர்களுக்கு இந்த இஸ்லாத்தை நாம் அறிமுகப்படுத்தினால் மட்டும்தான் இந்த நாட்டில் நாம வாழ்வதற்கு தகுதியானவர்களாக இருக்க முடியும். இல்லை என்றால் நான் முன்கூட்டியே கூறியது போல மனிதன் அறிய எந்த விஷயத்தை அறியவில்லையோ அவன் அதற்கு எதிரியாக பகைவனாக ஆகிவிடுவான். இஸ்லாத்தை நாம் அறிமுகப்படுத்தவில்லை என்றால் இஸ்லாத்திற்கு எதிரியாக ஆகக்கூடியவர்களாக அவர்கள் அதற்கு பொறுப்பு அல்லாஹ் அக்பர் முஸ்லீம் சமுதாயம் தான் அது பொறுப்பை இருக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆக இந்த விஷயத்தை சிந்தித்து செயல்படக்கூடிய தோஃபிக்கையும் பாக்கியத்தை எல்லாம் நமக்கு கொடுத்தல்வானாக. இந்த மதரசாவுடைய இந்த திறப்பு விழாவும் அல்லாஹு தஆலா இந்த மதரசாவை கொண்டு மொஹல்லா வாசிகளுக்கு அல்லாஹு தஆலா அருளையும் வர்க்கத்தையும் ஏற்படுத்துவானாக. இந்த மதரசாவை கொண்டு அல்லாஹு தஆலா இதனுடைய நிர்வாகிகளும் இருக்கட்டும், மற்ற நடத்தக்கூடியவர்கள் அல்லாஹு தஆலா அவர்களுக்கு இம்மை மற்றும் அருமையில் சிறந்த கூலி அல்லாஹு தஆலா கொடுத்தரலட்டும். இந்த மதரசா அல்லாஹுடைய பாதையில் வக்ஃப் செய்தவர்கள் அல்லாஹு தஆலா இந்த நன்மையை அவருடைய நன்மையான பட்டியலில், நன்மையான அந்த தராசில் அல்லாஹு தஆலா கனத்தை ஏற்படுத்துவானாக. பிறகு அல்லாஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் இந்த இஸ்லாத்தில் நிலையாக இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் தோஃபிக் அல்லாஹ் கொடுத்தருவானாக. ஆமீன் வஅக்ரதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. ஜஸாகுமுல்லாஹு கைரா. முஹ்தரம் ஹுஜராத், கவாதீன், மாஷா அல்லாஹ் ஹம்னே பஹுத் சாரி பாத்தே சுனி جو تمیل زبان میں تھی تو میری بات بھی آپ کی سمجھ میں آ رہی ہوگی انشاءاللہ. اب ہمارے ساتھ ہم سب کے استاد شیخ ٹیچر ہمارے شیخ محی الدین عمری مدنی حفظہ اللہ ہیں، بہت ہمارے سینئر اسکالر ہیں. تو علم کی اہمیت پر، علم کیا چیز ہے، علم کے نہ ہونے کی وجہ سے آج ہماری کیا حالت ہے، اس کے تعلق سے شیخ آدھا گھنٹہ اپنا اور آپ کے سامنے خطاب کریں گے. اور بھی ہمارے ساتھ تمل میں مفتی عمر شریف قاسمی صاحب ہیں جو مغرب کی نماز میں آ جائیں گے انشاءاللہ. نماز ہم لوگ یہیں پڑھیں گے، مغرب کی نماز. اور اس کے بعد ہمارے امیر محترم شیخ انیس الرحمن آدمی عمری مدنی صاحب بھی ہمارے ساتھ رہیں گے. بہت ہی قیمتی اور بہت اچھے اچھے بیانات، جیسے شیخ کا بیان بھی ابھی ہمارے ساتھ ہے، تو آپ ہمارے ساتھ بیٹھے رہیں. تو میں شیخ محترم کو دعوت دیتا ہوں کہ وہ علم کے بارے میں ہم کو سمجھائیں. شیخ وہ لگائیں گے، آ جائیے آپ. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد.
أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون عن معاوية رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم والله لأن يهدي بك يهدي الله بك رجلا واحدا خير لك من حور النعم அளவற்றும் அன்பும் நிறைந்த அல்லாஹ் ஜல்லஷானு தாவுக்கு சர்வ புகழும் உரித்தார். இந்த புனிதமான இந்த சபையில் வருகை தந்திருக்கும் ஜமியத்தே அஹதீஸ் தமிழ்நாடு பாண்டிச்சேரி உடைய கண்ணியத்திற்குரிய அமீர் மௌலானா ஷேக் அனீஸ் ரஹ்மான் சாஹிப் ஆசமி உம்ரி மற்றும் ஜமியத் அஹதீஸ் தமிழ்நாடு பாண்டிச்சேரி உடைய பொதுச் செயலாளர் மௌலானா அப்துல் வாஹித் உமரி மதனி ஹபீஸுல்லாஹ் மற்றும் உலமாய் கிராம் மிக முக்கிய பிரமுகர்கள், இந்த வட்டாரத்தை சார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். இந்த மஹல்லாவில் இப்படி ஒரு இடம் இஸ்லாத்திற்காக, இஸ்லாத்தினுடைய கல்வியை பரப்புவதற்காக, தொழுகையை அறிவிப்பதற்காக, ஐங்கால தொழுகை இந்த இடத்தை தொழுவதற்காக ஒரு இடத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான் சொன்னால் எவ்வளவு பெரிய ஞாபகத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான். நமக்கு நாம் வாழ்வதற்கு ஒரு சொந்த வீடு நமக்கு கிடைத்தால் எந்த அளவுக்கு நமக்கு மகிழ்ச்சி இருக்குமோ அதைவிட பல கோடி மடங்கு மகிழ்ச்சி நமக்கு ஏற்படுகின்றது. ஏன் என்று சொன்னால் நாம் நமக்கு கிடைக்கக்கூடிய வீடு நாம் வசிப்போம், நாம் சென்று விடுவோம். அந்த வீடு இருக்குமா இருக்காதான்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த வீடு அல்லாஹுக்காக வக்ஃப் செய்யப்பட்ட வீடு. கியாம நாள் தோன்றும் வரை இன்ஷா அல்லாஹ் இந்த இல்லம் அல்லாஹுடைய பெயர் சொல்லக்கூடிய இல்லமாக இருந்து கொண்டிருக்கும். இந்த இல்லத்திலிருந்து பல கோடி மக்களுக்கு இஸ்லாம் சென்றடையும் இன்ஷா அல்லாஹ். ஆரம்பத்தில் இதற்கு மதர்சா என்று பெயர் வைத்திருக்கின்றார்கள். ஆனால் உண்மையிலே பார்த்தேன்னு சொன்னால் இது ஐங்கால தொழுகை தொழக்கூடிய இடம். ஐங்கால தொழுகை தொழ வேண்டும், ஜும்மாவுடைய தொழுகை தொழ வேண்டும். இந்த சுற்று வட்டாரத்தில் பக்கத்தில் பள்ளிவாசல் கிடையாது. பம்மல்ல எடுத்துக்கிட்டு சொன்னா இங்கிருந்து ஒரு கிலோமீட்டராக இருக்கும், அங்கே ஒரு பள்ளி இருக்கு. மற்ற பள்ளிகள்னு பார்த்தா 2.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர். இந்த சுற்று வட்டாரத்தில் இந்த பக்கத்தில் பள்ளிகள் இல்லாதனால பல பேருக்கு என்ன தோன்றிச்சுன்னா இங்கே முஸ்லீம்களே இல்லை போல என்று தோன்றியது.
இந்த இடம் வந்த உடனே பல பேரை சந்திக்க கூடிய சூழ்நிலை நம்முடைய சகோதரர்களுக்கு ஏற்பட்டது. அப்பொழுதுதான் தெரிய வருகின்றது, இங்கு பல முஸ்லீம்கள் இருக்கின்றார்கள், ஆங்காங்கே பல, ஒரு 10 வீடு இந்துக்கள் வீடு சொன்னா ஒரு 2 வீடாக முஸ்லீம்கள் வீடு இருக்கு. இதில் அல்லாஹ்வுடைய அச்சமுடைய நல்லடியார்கள் தங்களுடைய பைக்கிலேயோ தங்களுடைய சைக்கிளிலேயோ 2 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் பள்ளிகளுக்கு சென்று தொழுது வருகிறார். இயலாதவர்கள் போவதில்லை, அவர்களுக்கு தொழுகை கிடையாது, தொழுகை இல்லாம தான் முடங்கி இருக்கின்றார். இந்த பள்ளி இடத்துல 3 நாள் நடந்த வேலையில சகோதரர்கள் சொல்றாங்க, பல பேர் இந்த பள்ளிகளை வந்து சந்தோஷப்பட்டாங்க, சீக்கிரமா பள்ளிவாச திறங்க. நாங்க கூட்டு வர ஆட்களை நாங்க தெரிவிக்கிறோம், இந்த இடத்துல பள்ளிவாசம் இருக்கு. அதாவது எந்த ஒரு காரியம் நாம் செய்வதற்கு முயற்சி செய்யணும், முயற்சி செய்தாதான் அதனுடைய வெற்றி கிடைக்கும். யாருமே முஸ்லீம்கள் கண் நம் கண் பார்வை தெரியலையே, யாருமே முஸ்லீம்கள் இல்லை போல என்று நினைத்து நிறைய பேர் தர்றோம். எல்லாம் அல்லாஹ்வுடைய அடியார்கள் இருக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய அடியார்களை தெரிந்தவர்கள் இருக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய அடியார்களை தெரியாதவர்கள் இருக்கின்றார்கள். தெரிந்தவர்களுக்கும் தெரியாதவர்களுக்கும் நாம் இஸ்லாத்தை பற்றி எடுத்து சொல்லணும், இஸ்லாத்தை பற்றி எடுத்து சொல்வதற்கு ஒன்றுதான் பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசலிருந்து வரக்கூடிய 5 கால நேரத்தில் அந்த பாங்கு ஒளி வருகின்றது. முஸ்லீம்களை விட அந்நியர்கள் அதுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுக்கிறாங்க, கண்ணியம் கொடுக்கிறாங்க. இஸ்லாத்தை புரியாத முஸ்லீம்கள் தான் அசானுக்கு மதிப்பு கொடுக்கறதில்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, அசானுக்கு பதில் சொல்லணும், அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் மொழியா சொன்னா நம்மளும் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் சொல்லணும். திரும்ப அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் சொன்னா நம்மளும் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் சொல்லணும். அஷஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லும் பொழுது நம்மளும் அஷஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அஷஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லணும், நம்மளும் அஷஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அஷஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் சொல்லும்போது நம்ம அஷஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ், ஹய்யல ஸலா என்று சொல்லும்போது லா ஹவ்ல வலா குவ்வத்த இல்லா பில்லாஹ். கொஞ்சம் வித்தியாசத்தை கண்டுபிடிச்சிருக்காரு. அங்க மோதியார் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் சொல்ற அதே வந்து அல்லாஹ் மிகப்பெரியவன், அல்லாஹ் மிகப்பெரியவன், நம்மளும் அல்லாஹ் மிகப்பெரியவன், அல்லாஹ் மிகப்பெரியவன், அஷதல்லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன் என்று சொல்லும் நம்மளும் அதே தான் சொல்றோம். அஷத அன்ன முஹம்மத் ரசூலுல்லாஹ் என்று சொல்லும் பொழுது நம்மளும் அதான் சொல்றோம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய ரசூல் என்று நான் சாட்சி கூறுகின்றேன். வாங்குக்கு ஒவ்வொரு முறையும் நாம் பதில் சொல்லும் பொழுது நாம் நம்முடைய இஸ்லாத்தை உறுதிப்படுத்தி கொண்டிருக்கோம், நம் நாவினால் உறுதிப்படுத்தப்படுத்த நம்முடைய உள்ளத்தில் அப்படியே பதுகின்றது. பிறகு ஹையல சலா என்று சொல்லும் பொழுது ஹையல சலான் என்ன அர்த்தம், தொழுகையின் பக்கம் வாருங்கள் அழைக்கிறார் மோதி. மக்களை தொழுகையின் பக்கம் வாருங்கள் என்று மோதியார் அழைக்கிறார். அதனாலதான் கியாமனால அந்த மோசினுடைய தரஜா உயர்ந்துடும், அவருடைய கழுத்து அல்லா தலா வைத்து வச்சுதான் அந்த சுவைதான். ஏன் அல்லாவுடைய பக்கம் அழைக்கிறார், தொழுகையின் பக்கம் வாருங்கள். அப்ப நம்ம அதே பதில் சொல்லுவோமா, என்ன சொல்லுவோம், லா ஹவ்ல வலா குவ்வத்த இல்லா பில்லா, நான் வரமாட்டேன்னு சொல்ல முடியாது,
இல்லை வந்துடுன்னு சொல்ல முடியாது. அந்த தொழுகையின் பக்கம் வருவதற்கு எனக்கு சக்தியையும் என்னுடைய எண்ணத்தையும் அல்லாஹ் உதவும் தான் தரணும். என்னை மனம் மாறாமல் பாதுகாக்கணும் அல்லாஹ் தான் தரணும். இவ்வாறு நாம் பதில் சொல்றோம். ஆனால் முஸ்லிம்கள்ல அல்லாஹ் பாதுகாக்கணும், 90% மக்கள் பாங்கு சப்தம் கிட்ட பாங்கு சொல்றாங்கன்னு சொல்லுவாங்களே தவிர அதுக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. அவங்க பேசுறது பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆண்களை விட பெண்கள் எப்படின்னு சொன்னா கொஞ்சம் மரியாதை. எப்படி தலையில சேலை இல்லைன்னா உடனே தூக்கி முக்கால் போட்டுருவாங்க பாங்கு சப்தம் கேட்டு. இது அவங்க கொடுக்குற மரியாதை. பாங்குக்கு என்ன மரியாதை கொடுக்கணும் அது அவங்களுக்கும் தெரியாது. தெரியாதுன்னு ஏன், அவங்க இசாத்தை பற்றி தெரிந்து கொள்ளல, படித்து கொள்ளல. இஸ்லாத்தை அறியாதவர்கள் அல்லாஹ்வை பற்றி சரியான அறிவு அவர்களுக்கு கிடையாது. இஸ்லாத்திற்கு முந்தைய காலத்தை என்ன சொல்லுவாங்க, ஜாஹிலியத்துன்னு சொல்லுவாங்க, அறியாமை காலம். நம்ம என்ன புரிகிறோம், அறியாம காலண்டா ரொம்ப முட்டாளாங்க போல, ஒண்ணுமே தெரியாது அந்த ஜனங்க. அப்படியா இல்ல, உலக விஷயத்துல நம்மளை விட பல மடங்கு தெரிந்தவங்க. அந்த காலத்தில் இருந்த கலாச்சாரத்துல அவங்க ரொம்ப முன்னேறினவர்கள். அரபி மொழி பேசுறதுல அப்படி திறமையை காட்டுவாங்க, போட்டி போடுவாங்க. அரபி மொழியில கல்வி சொல்றதுல ஒருவருக்கு ஒரு போட்டி போடுவாங்க. செம்மொழி பேசுன்னு சொன்னா சாதாரண விஷயம் இல்லை. நீ தமிழ் நாம் தெரிஞ்சிருக்கோம், நமக்கு எத்தனை பேருக்கு செம்மொழி பேச தெரியும், 99% இல்லைன்னு தான் வரும். தமிழ் பேசுவோம், செம்மொழி பேசுவோமா? ஆனால் அந்த மக்கள் பல பேர் அந்த மொழியை செம்மொழியாக பேசக்கூடியவர்கள், அழகான கவிதைகள் எழுதக்கூடியவர்கள், கவிதைகள் சொல்லக்கூடியவர்கள். இன்னைக்கும் அவருடைய பேச்சு அவருடைய கவிதைகள் அரபி மொழியில், அரபி மொழியினுடைய கலாச்சாரத்துல இலக்கியத்துல மேன்மையாக இருக்கு. அப்ப அப்படிப்பட்டவர்கள் நம்ம என்ன சொல்றோம், அறியாமை காலத்தில் உள்ளவர்கள். எதை அறியாமல் இருந்தாங்க அவர்கள்? அறியாமல் இருந்தது சொன்னால் அல்லாஹ்வை பற்றி அறிவு இல்லாமல். நம்மை படைத்தவன் யார், அவனுடைய பண்புகள் என்ன, அவனுடைய வல்லமைகள் என்ன, அவனுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, இதை பற்றி தெரியாமல் இருந்தார்கள். இதனால்தான் அவர்கள் அறியாமை காலத்தை சார்ந்தவர்கள். சொல்லுங்க, இப்ப நம்மள எத்தனை பேர் அந்த அறியாம காலத்தில் உள்ளவங்களா இருக்கிறோம், முஸ்லிம்களாக இருக்கிறோம், ஆனா இஸ்லாத்தை பத்தி தெரியாது. ஒரு இஸ்லாமிய காலேஜில் ப்ரொஃபஸரா இருக்கிறவர், நான் சொல்றது ரொம்ப காலம் இல்லை, ஒரு 25 வருஷத்துக்கு முன்னால் உள்ள விஷயம் சொல்றேன். அந்த காலேஜில் அந்த ப்ரொஃபஸருக்கு நல்ல பேர். நல்ல திறமாக பாடம் நடத்துவார், எந்த பிரச்சனைக்கும் யார்த்தையும் போக மாட்டார். அவர் பாடம் நடத்துவார், அவர் வீட்டுக்கு போயிடுவார், அவ்வளவுதான். அவரை யாரும் குறை சொல்ல மாட்டாங்க. அவர் வந்து ஒரு இஸ்லாத்தை சார்ந்தவர் அல்ல,
இஸ்லாத்தை சார்ந்தவர் தான், முஸ்லீம் தான். ஒரு அவர் ஒரு பெரியவர்கிட்ட பேசிட்டு இருக்கும் பொழுது சொல்றாரு, மாஷர் மாஷர் சொல்றாங்களே, மாஷர் என்றது என்னுடைய அறிவுக்கு ரெண்டு தான். ஒன்று கூஃபா, கூஃபாவில் நடந்து யுத்தம், அது ஒரு பெரிய மாஷர். இன்னொரு மாஷர் அது இறந்த பிறகு மாஷர். பாருங்க, ஒரு முஸ்லீம் ப்ரொஃபஸர் அதில் ஒரு இஸ்லாமிய காலேஜில் அவர் எடுத்த சப்ஜெக்டில் அவர் நல்ல வல்லுநர், அவ்வளோ பெரிய அறிவாளி. அவர் முஸ்லீமாக இருந்துக்கிட்டு முஸ்லாத் இஸ்லாத் எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கான்னு பாருங்க. இப்படி நம்ம கணக்கு போட்டால் 80-90% மக்கள் முஸ்லீம்கள் மக்கள் இப்படி தான் இருக்கிறாங்க. நாம் இஸ்லாத்தில் உறுதியாக இருக்க வேண்டுமானால் இஸ்லாத்தினுடைய கல்வி நமக்கு மிகவும் அவசியம். இஸ்லாமிய கல்வி மிக அவசியம். எல்லா கல்வியும் படிங்க, இஸ்லாம் எந்த கல்வியையும் உங்களை தடுக்கல. நீங்க டாக்டர் ஆகுங்க, இன்ஜினியர் ஆகுங்க, விஞ்ஞானி ஆகுங்க, எல்லாம் தேவைதான் நமக்கு. ஆனா முதல் முதலில் உங்களுக்கு இஸ்லாமிய கல்வி இருக்கணும். குழந்தைகள் நம்ம மக்தபுக்கு அனுப்புறோம், மக்தப்னா தெரியுமில்ல, பள்ளிகளில் கால மாலையில் குழந்தைகளுக்கு ஓதி கொடுப்பாங்க. சில மக்தபுகள் எப்படி இருக்குன்னு சொன்னால் நல்ல முறையோடு நடக்கும். குர்ஆன் ஓதி கொடுப்பாங்க, துவாக்கள் ஓதி கொடுப்பாங்க, ஆரம்பத்திலேயே ஒது செய்யக்கூடிய முறையை சொல்லிக் கொடுப்பாங்க, தொழுறது சொல்லிக் கொடுப்பாங்க, எல்லாமே இந்த பிள்ளைகளுக்கு வரும். ஆரம்பத்தில் அவங்க ஸ்கூலுக்கு போக செய்வாங்க, இதெல்லாம் படிக்கும். அப்படிப்பட்ட பிள்ளைகள் மேலே மேலே போக போக இஸ்லாத்தை உறுதியாக இருப்பாங்க, ஐங்கால தொழுகை விட மாட்டாங்க. ஆனால் சில மக்தப் எப்படின்னா வந்தால் ஓதி கொடுக்குறது, ஆ இ ஊ பா பி பூ தா தி முடிஞ்சதா போயிட்டு வரலாம், அஸ்ஸலாமு அலைக்கும். அவங்களுக்கு இஸ்லாத்தை பற்றி ஒன்றும் சொல்லி கொடுக்குறதே இல்லை, ஒது செய்யறது சொல்லிக் கொடுக்கறது இல்லை, தொழுறது சொல்லி கொடுக்குறது இல்லை. அப்படியே மக்தப் இருக்கு, ஆனால் பெரிய மக்தப். ஒவ்வொரு மஹல்லாவிலையும் மக்தப் இருக்கணும், அது முறையான மக்தபாக இருக்கணும். சின்ன வயதிலேயே அவங்க இஸ்லாத்தை பற்றி தெரியணும், அல்லாஹ் பற்றி தெரியணும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி தெரியணும், குர்ஆனை பற்றி தெரியணும். குர்ஆன் எப்படிப்பட்ட கிதாப், அல்லாஹ்வுடைய கலாம், மனிதனுடைய வாழ்க்கையே அதெல்லாம் அமைஞ்சிருக்கு. அப்படி அமைஞ்சிருக்குன்னா அப்ப நம்ம அதை தெரிஞ்சிருக்க இந்த அவசியம். நம்மள எல்லாம் தொழுகிறோம், ஆனா எல்லாருடைய தொழுகையும் ஒரு மாதிரி இருக்கா? சில பேர் முறையாக சுன்னத்தை பின்பற்றி தக்பீர் எப்படி கட்டணும், தக்பீர் கட்டின பிறகு என்ன ஓதணும், அதுக்கு பிறகு என்ன ஓதணும், ருக்குல என்ன ஓதணும், சுஜூதில் என்ன ஓதணும், எல்லாம் தெரிஞ்சு பயபக்தியோடு எடுத்து விடுவோம். ஒரு சிலர் பார்க்குறோம் தக்பீர் கட்டு இப்படி அங்கே இந்த பார்க்கறது என்ன ஓதுன்னு தெரியாது, ருக்கு போனால் ருக்கு போயிடுறது, சுஜூத் போனால் சுஜூத் போயிடுறது. தனியாக தொழும்போது பாருங்க, ருகு சுஜூத் எப்படி காக்க குத்துதோ அதுமே குத்தி குத்தி அங்கே என்ன ஓதுன்னே தெரியாது, அவங்களும் தொழுகிறாங்க. ரெண்டு பேருடைய தொழுகை ஒன்றாகுமா? ஏன், இவர் எல்லாம் தெரிந்து செய்கிறாரு, இவர் தெரியாமல் செய்கிறார், இவரும் தொழுகிறார் அவரும் தொழுகிறார். குல் ஹல் யஸ்தவில் லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன், நல்லா சொல்றான், அறிந்தவர்களும் அறியாதவர்களும் ஒன்றா இல்ல. நாம் எதை செய்தாலும் அறிந்து செய்ய வேணும், தெரிந்து செய்யணும்.
ஏதோ பத்து பேர் செய்யறாங்கன்னு நம்ம செய்யக்கூடாது. நாம் எதை செய்தாலும் சாதாரண சமையல் செய்யணும் சொன்னா எல்லாம் செஞ்சிட முடியுமா? அதுக்கு ஒரு முறை இருக்குது. கறி ஆக்கள் சொன்னா சட்டியை வச்சுட்டு கதையை உள்ள தீ போட்டுட்டு தீயை நிறுத்தினா என்ன கறி போகும்? முதல்ல எண்ணெய் ஊற்றணும், அதுக்கு ஒரு வெங்காயம் வெட்டி போடணும். வெங்காயம் எந்த நிலவில் வந்த பிறகு மசாலா போடணும், அதுக்கு பிறகு கறி போடணும். இதுதான் தெரிஞ்சு செஞ்சாதான் கறியாகும். ஏதோ சமையல் செய்ய எல்லாத்தையும் போட்டுட்டு இறக்குனா கறியாகாது. அதனால் தொழுவதாக இருந்தாலும் கூட தொழுகையை பற்றி நாம் முழுமையாக தெரிந்திருக்க வேண்டும். அதற்காக தான் மதரசா. நம்ம பள்ளி மட்டும் இல்லை, தொழுகை மட்டும் இல்லை, மதரசா இங்க வரக்கூடியவர்களுக்கு தொழுகை முறை எல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். சாதாரண காரியம் இல்லை. அம்மால் இந்த மகளில் ஒரு பத்து பேர் குரான் போது தெரிஞ்சிட்டாங்க, தொழுக முறையோடு தொழில் தெரிஞ்சிட்டாங்கன்னா எவ்வளோ பெரிய நன்மை. நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலீர் இல்லா தரான அவர்களை நோக்கி சொன்னாங்க, அலியே உங்களை கொண்டு ஒருவர் நேர்வழி பெற்றுவிட்டால், ஒருவர் இந்த மகளில் பத்து பேர் இருக்காங்கன்னா ஒரு பிள்ளையாவது இஸ்லாத்தை சரியான முறையில் தெரிந்து விட்டால் அந்த மதரசாவை நடத்தக்கூடியவர்கள், அந்த நிர்வாகத்தை நடத்தக்கூடியவர்களுக்கு எவ்வளவு பெரிய நன்மை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹைருன் மின் குமுரி நான் ஒட்டகத்தை அல்லாஹ்வுடைய பாதையில் அறுப்பது எவ்வளோ பெரிய நன்மை. அந்த ஒட்டகத்திலும் கூட செவப்பு ஒட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அது வெள உயர்ந்த ஒட்டகம். அந்த ஒட்டக உங்களுக்கு கிடைப்பதை விட உங்களால் ஒருவர் நேர்வழி பெற்றுவிட்டால் அது உங்களுக்கு மிகவும் சிறந்தது என்று நபி அல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இங்கு முசல்லா, இப்ப பள்ளின்னு சொல்லல, முசல்லான்னு சொல்லக்கூடிய இடம், ஐங்கால தொழுகை இதை நடத்த வேண்டும். அதோடு வரக்கூடியவர்களுக்கு இஸ்லாத்தை பற்றி எடுத்து சொல்லணும், தொழுகை முறையை அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இதில் வயதுக்கெல்லாம் வயது வரம்பு கிடையாது. இஸ்லாத்தை தெரிந்து கொள்வதற்கு இந்த வயதில் தான் படிக்கணும், இந்த வயது தான் தெரிஞ்சுக்கணும் ஒன்றும் அவசியம் இல்லை. எந்த வயதிலும் படிக்கலாம். சஹாபாக்கள்லாம் எத்தனை வயசில் இஸ்லாம் தெரிஞ்சாங்க? சில 40 வயசு 50 வயசில் தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு இஸ்லாத்தை தெரிந்து அவர்கள் அமல் செய்து ரதியல்லாஹு அன்பு வரது அன்பு என்ற பட்டத்தை பெற்றாங்க. அவருடைய உள்ளத்தில் இஸ்லாம் புகுந்து விட்டு சொன்னால் அதுக்கு பிறகு அவருடைய செய்யக்கூடிய அமல்கள் எவ்வளோ அம்மை பெரிய அமல்கள் வரும் என்று யாரும் சொல்ல முடியாது. முதல்ல உள்ளத்தில் பதியணும். அந்த ஈமான் உள்ளத்தில் பதியணும். அந்த ஈமானுடைய விலை அவருக்கு தெரிஞ்சாகணும். இந்த ஈமான் எப்படிப்பட்டது, இந்த ஈமானினால் எவ்வளவு பெரிய லாபத்தை அடைய முடியும். சஹாபாக்களுடைய நிலைமை பாருங்க, மக்காவிலிருந்து விரட்டப்பட்டார். மதீனாவிற்கு வந்த பிறகு அவர்களை விடல, அவர்கள் எப்படியாவது கொன்று குவித்து விட வேண்டும் புரிஞ்சாங்க. யார அந்த மக்காவாசி தான், அவர்களும் மக்காவாசிகள் தான். அந்த மக்காவில் வாழ்ந்தார்களே, யார் இவர்களை கொல்ல வேண்டும் என்று நினைத்தார்களோ அவருடைய பிள்ளைகள், அவருடைய தந்தைகள், அவருடைய மாமனார்கள், வேற யாரும் இல்லை.
ஆனால் இவர்கள் இஸ்லாத்தை ஏற்று எல்லாத்தையும் இழந்து ஈமானில் உறுதியாக இருந்ததின் காரணமாக அவருடைய எதிர்ப்பை எல்லாம் சமாளித்து மக்காவை வெற்றி அடைந்தார்கள். மக்காவை மட்டுமல்ல, அரபு கன்றி எல்லாத்தையுமே அவங்க வெற்றினார்கள். யூரோப்பையும் கைப்பற்றினார். இதெல்லாம் எத்தனை வருஷத்துல நடந்தது? அவங்க எல்லாம் வந்து 40-50 வயசுக்கு பிறகுதான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். அதுக்கு பிறகுதான் இந்த புரட்சியெல்லாம் அவங்களும் செஞ்சாங்க. அதனால இதெல்லாம் வயது வரம்பு எல்லாம் கிடையாது. எந்த வயதையும் இஸ்லாத்தை கற்றுக்கொள்ள வேண்டும், நான் தெரிந்து அமல் செய்ய வேண்டும், என்னுடைய தொழுகை அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். அல்லாஹ்விடத்தில் எந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும்? எந்த தொழுகை நபியல் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காட்டி தந்தார்களோ அந்த முறையில் நாம் தொழுதாதான் அது ஏற்றுக்கொள்ளப்படும். சல்லு கமா ராயித்துமூனி உசல்லி ரசூலுல்லாஹி சொன்னார். நான் எப்படி தொழுகிறேன் என் நீங்கள் பார்க்கின்றீர்களோ அதே மாதிரி தொழுங்க. அதுதான் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும். அப்போ அப்படிப்பட்ட தொழுகை நாம் தொழ வேண்டுமானால் இப்படிப்பட்ட இடங்கள் வந்து அந்த இஸ்லாத்தை தெரிந்து அந்த தொழுகை முறையை தெரிந்தால்தான் நாம் உண்மையான முசல்லியாக, உண்மையான தொழுகையாளியாக ஆகும். நாம் உண்மையான தொழுகையாளியாகிவிட்டால் நம்மளுடைய வாழ்க்கையே மாறிவிடுகின்றது. அந்த தொழுகை மனிதனை எந்த தவறும் செய்யவிடாது. இன்ன சலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர். தொழுகை எப்படிப்பட்டது? மானக்கேடான விஷயத்தை விட்டும் பாவமான விஷயத்தை விட்டும் தடுக்கின்றது. எந்த தொழுகை? எந்த தொழுகை நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்தார்களோ அந்த முறையில் தொழ வேண்டும். அந்த தொழுகை தான் நம்மை தவறான காரியிலிருந்து காப்பாற்றும். மனிதன் தவறிலிருந்து திருந்தி விட்டால் அவன் மிக சிறந்த மனிதனாக இருந்தான். ஒருவனுக்கு எவ்வளவு நல்ல பண்புகளாக இருந்தாலும் சரி, அவன் பாவியாக இருந்தால், மிகப்பெரிய பெரிய தவறுகள் செய்யக்கூடியவனாக இருந்தால், எந்த பண்பாக இருந்தாலும் சரி, அது அவனை ஈடேட்டும் பெரிய வைக்காது, அவனை கேவலப்படுத்திவிடும். ஆனால் உண்மையான தொழில் தான் அவனிடத்திலிருந்து எந்த விதமான மானக்கேடான விஷயமோ, தவறான விஷயமோ, பாவமான விஷயமோ எதுவும் ஏற்படாது. அவன் மனித குலத்துக்கு சிறந்த மனிதனாக திகழ்வான். என்னுடைய நேரம் முடிந்துவிட்டது. அல்லாஹ் ஜலஷான தாலா நம் அனைவருக்கும் இந்த இடத்தில் ஒரு நல்ல காரியம் நடக்கப் போகின்றது. அதாவது ஐங்கால தொழுகை நடக்கப் போகின்றது. இந்த பக்கம் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் ஐங்கால தொழுகையை வந்து தொழுகை நிறைவேற்றுங்கள். நீங்கள் தொழுகை நிறைவேற்றும் பொழுது உங்களுக்கு ஒரு ஆசை உண்டாகும், நான் எப்படி தொழுகிறது, நான் தொழுகிறது சரியா என்று கேட்டு தெரிந்து கொண்டால் அவருடைய தொழில் சிறந்த தொழிலாக மாறும். எனவே அல்லாஹ் ஜல்லா ஷானஹு நம் அனைவரையும் சிறந்த மூமினாக அல்லாஹுடைய அடியான அல்லாஹ் நம்ம ஆக்கி வைப்பானாக. இந்த நிர்வாகத்தை நடத்தக்கூடியவர்கள், இந்த இடத்தை அல்லாஹுக்காக வக்ஃப் செய்தவர்கள், அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா இம்மையிலும் அருமையிலும் நல்ல அவனுடைய அருக்குடையை பொழிந்து நற்கூலி அறிவானாக. واخر دعوانا الحمد لله رب العالمين السلام عليكم ورحمه الله وبركاته